යාත්නා කරමි යහපත් පියාණනි. ஆமென் ආමේන්. ஆமென் ආමේන්. ஹalleluya හලෙලූයා. සියලු දෙනාම අසුන් எல்லாரும் ගනිමු. அமர்ந்து கொள்வோம் අපි අසුන් ගනිමු. ஹalleluya හලෙලූයා. ஹalleluya හලෙලූයා. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா සියලු දෙනාම ප්‍රීතියෙන් සිටිනවාද? ஹalleluya හලෙලූයා. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக ස්වාමීන් වහන්සේගේ නාමය මහිමයටපත් நாங்கள் அநேக වේවා. சாட்சிகளுக்கு நாங்கள் செவி கொடுத்தோம் බොහෝ සාක්ෂිවලට අපි සවන් දුන්නා. இன்றைக்கு நான் ஒரு தாமதம்ங்கிறதான தலைப்புக்கு உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள අද விரும்புகிறேன் දවසේ මම ප්‍රමාදය කියනව තේමාව යටතේ වචනේ බෙදා ගන්න කැමතියි. அநேக நாட்களாய் ஜெபிக்கிறோம் அநேக காரியங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் பலவிதமான தாமதங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து கொண்டிருக்கிறது අපි බොහෝ කාරණා උදෙසා අපි බොහෝ කාලයක් තිස්සේ යාත්නා කරනවා. නමුත් විවිධාකාර ප්‍රමාදයන් අපගේ ජීවිතය තුළ තිබෙනවා. ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்லி කිසිම දෙයක් சோர்வோடு வந்திருக்கலாம் කිසිම දෙයක් සිදු නොවුණා කියලා අපි මැලවී යන්නට පුළුවන්. ஹalleluya හලෙලූයා. அப்படி வந்திருக்கீங்களா එහෙම ඇවිත් සිටිනවාද? உங்களை எதிர்பார்க்கிறது சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார் ඔබගේ බලාපොරොත්තුව සම්මුඛ කරන්න දෙවියන් වහන්සේ நாங்கள் යහපත් வந்த வண்ணமாய் போக සිටිනවා. மாட்டோம் අපි ආපු ආකාරයෙන් මැරී යන්නේ නැහැ. அப்ப எப்படி போக போறோம் එසේනම් කොහොමද යන්නේ? எங்களுடைய வாழ்க்கை விடுதலையோடு கூட අපගේ ජීවිතයේ නිදහසත් සමගම சமாதானத்தோடு கூட සමාදානය ඇතුව சுகத்தோடு கூட සුවය සමග ஆண்டோட சமத்தை விட்டு போக போகிறோம் ස්වාමීන් වහන්සේ අපි මොකක්ද கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம் අත්වල ஹalleluya සනාදේ නාමය ஹalleluya මහිමයට ஹalleluya Hallelujah. அவருடைய நாமத்தினால் எங்களுக்கு ஜெயம் உண்டு උන්වහන්සේගේ නාමයෙන් අපිට நாங்கள் ජය ஜெயத்தோடு போக තිබේ. வேண்டும் අපි ජයග්‍රහණය ඇතුව යන්න நாங்கள் ඕනේ. திருப்பிக் கொள்வோம் ரூத் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்துக்கு நாங்கள் திருப்பிக் கொள்வோம் ரூத் 3ஆம் அதிகாரம் 18வது තුන්වෙනි පරිච්ඡේදයේ 18 වෙනි පදයට අපි පෙරලා ගනිමු. அது ஒரு சாதாரண வசனம் ஆனால் என்னுடைய தலைப்புக்கு அது வராது ஆனாலும் கூட உங்கள் மத்தியிலே கர்த்தர் வைக்கும்படியாக நான் சொன்னபடி நான் ஓதுவேன். මේක සාමාන්‍ය වචනයක් හැටියට තිබෙන්න පුළුවන්. නමුත් මගේ මාතෘකාවට මේක අදාළ නොවෙන්නත් පුළුවන්. නමුත් ස්වාමීන් වහන්සේ මා මැදියේ තැබූ නිසා ඔබ මැදියේ ඒක කියනවා. ரூத் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம் சீக்கிரமா வாசி. තුන්වෙනි පරිච්ඡේදයේ 18 වෙනි පදය ඉක්මනින් කියවමු. ரூத் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம் எடுத்த வசனம் ரூத் සමා වෙන්න රූත්. මම රූත් දානේ. சிங்களத்துல ஹalleluya என்ன வார்த்தை அந்த இடத்துல சொல்லப்படுகிறது කුමක්ද මේ වචනේ ස්ථානේ කියා තිබෙන්නේ? அந்த மனுஷன் இந்த காரியத்தை செய்ய முடியுமென ஓய்ந்திருக்க மாட்டார் என்று ඒ சொல்லப்படுகிறது මනුෂ්‍යගේ කාරණාව සිදු වෙන තුරු උන්වහන්සේ නතර කරන්නේ නැහැ කියා ஹalleluya හලෙලූයා. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் என்ன செய்கிறார் நாங்கள் விரும்புகிற அதன காரியம் அடைய முட்டும்படியாக அவர் ஓய்ந்திருக்க மாட்டார் என்று வார்த்தை අපි சொல்லப்படுகிறது නමස්කාර කරනව දෙවියන් වහන්සේ කුමක්ද කරන්නේ? උන්වහන්සේ කැමති වෙන දේ තීන්දුව වෙන තුරු උන්වහන්සේ නිවාඩු ගන්නේ නැහැ කියලා කියා ஹalleluya තිබෙනවා. ஹalleluya இந்த இடத்துல இந்த புத்தகத்தில் ஒரு அழகான சம்பவங்கள் இருக்கிறது அதை குறித்து நான் பேச வரவில்லை මේ පොතේ බොහෝ ප්‍රසන්නකාරී සිදුවීම් තිබෙනවා. මම ඒ පිළිබඳව කියන්නට වෙන්නේ නැහැ. மாமி மருமகளுக்குரியதான நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது නැන්දා මසා ලේලිය අතර යහපත් දේවල් කියා තිබෙනවා. மாமி மருமகள் என்கிறதான உறவுகளில் இருக்கிறதான ஆலோசனைகள் எல்லாம் இந்த இடத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கிறது නැන්දා මසා ලේලිය අතර තිබිය යුතු සමදිතාව පිළිබඳව ඉතා හොඳ අනුශාසනාවන් දී அதே போல තිබෙනවා. மணவாளனை குறித்து சொல்லுது மணவாட்டியை குறித்து ඒ சொல்லப்பட்டிருக்கிறது වගේම මනමාලය සහ මනමාලිය පිළිබඳව සඳහන් වෙනවා. இதெல்லாம் இன்னைக்கு பேச வரவில்லை මේ කිසිම දෙයක් අද කතා කරන්නට ආවේ නැහැ. பொறுத்திருந்து எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்கிறார் என்னை கொஞ்சம் பொறுத்திருக்கும்படியாக දෙවියන් சொல்கிறார் වහන්සේ කියනවා ඔබගේ ජීවිතේ ටිකක් ඔබ ඉවසන් සිටින්න කියලා. நீங்கள் பல நாட்களாக பல காலங்களாக நீங்க ஜெபம் பண்ணிருக்கீங்க தேவைகளோடு வந்திருக்கீங்க ஆண்டவர் இன்னும் சந்திக்கலைன்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு ඔබ வந்திருக்கலாம் බොහෝ කාලයක් තිස්සේ බොහෝ දවස්වල ඔබ යාත්නා කරන්නට පුළුවන්. නමුත් ස්වාමීන් වහන්සේ තාම මට සම්මුඛුනේ නැහැ නේ කියලා ඔබ සිතන්නට පුළුවන්. ஆண்டவர் வாசனை சொல்லுறது உங்களோட காரியத்தை நிறைவேற்றாமல் அவர் ஓய்ந்திருக்க மாட்டார் என்று ස්වාමීන් சொல்லப்படுகிறது වහන්සේගේ වචනේ කියා තිබෙනවා නුඹේ කාරණාව තීන්දුව කරන තුරු නිවාඩු ගන්නේ නැහැ. ஹalleluya හලෙලූයා. ஹalleluya හලෙලූයා. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார் நீங்க சற்று பொறுத்திருக்கும்படியாக අද දෙවියන් වහන්සේ කියන ඔබ ටිකක් කල්ප ඉවසමින් සිටින්න. நீங்க என்ன சொல்றீங்க நீங்க கொஞ்சம் பொறுத்துருங்க சொல்லுங்க நாங்க பொறுத்து இப்ப 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் ஆயிடுச்சு ඔයා මොනවද ප්‍රථමේ කියන්නේ? මම දැන් අවුරුදු 20ක් අවුරුදු 30ක් මෙච්චර කාලයක් මම ඉවසුවා මද කියලා ඔබ සිතන්න පුළුවන්. எத்தனையோ வருஷமா
வருஷமா ஜெபிக்கிறேன் இன்னும் அதே இடத்துல தான் நிக்கிறேன். මෙච්චර අවුරුදු ගණන් යාත්නා කරනවා නමුත් තාමත් ඒ ස්ථානෙම තමයි මා සිටින්නේ. எனக்கு இன்னும் சொந்தமா ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லி நான் நினைச்சு ஜெபம் பண்றேன் ஆண்டவர் எனக்கு இன்னும் கிடைக்கல. මටම කියලා අයිති නිවසක් ලබා ගන්න මම යාත්නා කරනවා නමුත් ස්වාමීන් වහන්සේ ඒක මට තාම දුන්නේ නැහැ. என்னோட தொழில்ல உயர்வு வரும்னு சொல்லி நினைக்கிறேன் ஆண்டவரே அதுவும் நடக்கல ஆண்டவர். මගේ රැකියාවේ උසස් වීමක් ලැබෙයි කියලා මම සිතනවා ස්වාමීන් වහන්සේට නමුත් තාමත් ඒකත් සිද්ධ වුණේ නැහැ. இப்படி பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு தேவைகளோடு கூட நாங்கள் ஆண்டவரோட சமூகத்தில் මේ வந்திருக்கிறோம். ආකාරයෙන් විවිධාකාර බලාපොරොත්තු සහ අවශ්‍යතාවන් සමග අපි උන්වහන්සේ අපි මොකටද පැමිණ සිටිනවා. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களுடைய காரியமாய் நிச்சயமாய் நிறைவேற අද போகிறது. ස්වාමීන් වහන්සේ ඔබට උන්වහන්සේක පොරොන්දුවක් දෙනවා අනිවාර්යයෙන්ම උන්වහන්සේක කාරණාවන් සිද්ධ என்ன சொன்னா වෙනවා. நாங்கள் தேவனுடைய சமூகத்திலிருந்து ஜீவனுள்ள வார்த்தையை உங்களுடைய மத்தியிலே கொடுக்கிறோம். මක් නිසාද උන්වහන්සේක අභිමුඛත්වයේ සිටීමෙන් උන්වහන්සේක ජීවමාන වචනය අපි ඔබ සමග බෙදා நாங்கள் ගන්නවා. ஆராதிக்கிற தேவன் அவர் மரணத்தை ஜெயித்த தேவனாக අපි இருக்கிறார். නමස්කාර කරනවා දෙවියන් වහන්සේ මරණයෙන් උත්ථානය වුණා දෙවියන් වහන්සේව සිටිනවා. நாங்கள் ஒரு மரித்து போன தேவனை இந்த இடத்திலே ஆராதிக்கப்படியாக අපි வரவில்லை. මරුණා වූ දෙවි කෙනෙකුට නමස්කාර කරන්න මේ ස්ථානට පැමිණියේ නැහැ. மரணத்தை ஜெயித்ததான தேவனுடைய வார்த்தையை நாங்கள் கேட்கும்படியாக வந்திருக்கிறோம். මරණය ජයගත්තා වූ දෙවියන් වහන්සේගේ වචනේ අසන පිණිස අපි මේ ස්ථානට පැමිණ සිටිනවා. சில வேளையில் யோசிக்கலாம் எங்களுடைய ஜெபங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதான காரியங்களுக்கு என்ன தாமதமா இருக்கும். සමහරවිට ඔබ සිතන්න පුළුවන් මගේ ජීවිතේ සිදු වෙන කාරණාවන් අනුව මගේ යාත්නාවට බාධාවක් වෙලා ප්‍රමාද වෙන්නේ ඇයි කියලා. சில காரணங்களுக்கு மத்தியிலே நான் வைக்க விரும்புகிறேன். සමහර කාරණා ඔබ මැද තබන්න කැමතියි. நேரம் இருக்கிறது, වෙලාව තිබෙනවා. நேரம் இருக்கிறபடினால் கொஞ்சம் போகலாம். වෙලාව තිබෙන නිසා ටිකක් ගන්න පුළුවන්. ஹalleluya. හalleluya. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ස්වාමීන් වහන්සේගේ නාමය පවිත්‍ර වේවා. ஒரு ශුද්ධ වේවා. தாமதத்துக்கு காரணம் நாங்களாக இருக்கலாம். ප්‍රමාද වීමට එක හේතුවක් අපි වෙන්නට පුළුවන්. நாங்களா අපිද? அப்படி நினைக்கிறீங்களா? එහෙම සිතනවාද? சில வேளை நாங்கள் ஒரு காரணமாக இருக்கிறோம். සමහර විට අපිත් එක් කාරණාවක්ව සිටිනවා. ஏன்னு சொன்னா ஆண்டவர் எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் என்ன சொன்னா நாங்க கேட்கிறதான காரியத்துக்கு ஆண்டவர் ஜெபம் பதில் கொடுக்கிறார். ඇයි කිව්වොත් දෙවියන් වහන්සේ අපි කරන්නා යාත්නාවට උන්වහන්සේ පිළිතුරු ලබා දෙනවා. அப்பொழுது நாங்க என்ன தெரியுமா யோசிக்கிறோம்? ඒ වෙලාව අපි කොමක් දන්නවද හිතන්නේ? இது எங்களுக்கு சரிப்பட்டு வராது. මේදී අපිට හරියන්නේ නැහැ. ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறாரு. ස්වාමීන් වහන්සේ දී තිබෙනවා. ஆனால் கூட என்ன சொல்ற இது எனக்கு சட்டிஸ் இல்ல. නමුත් මේ ගැන මම සැටිස් වෙන්නේ නැහැ. இதுல இந்த தொழில் எனக்கு சட்டிஸ் இல்ல. මේ රැකියාව තුළ මම තෘප්තිමත් වෙන්නේ නැහැ. இந்த காரியம் எனக்கு சட்டிஸ் இல்ல. මේ කාරණාව තුළ මම තෘප්තියට පැමිණෙන්න බෑ. வேதம் சொல்லுகிறது ඒ වචනේ පවසනවා ஆரம்பம் அப்பமானவும் முடிவு சம்பூர்ணம் என்று சொல்லப்படுது. ආරම්භය සුළු වුණාත් හරි අවසානයේ තා මහත්ව තිබෙනවා කියලා කියා තිබෙනවා. ஆரம்பத்தை மாத்திரம் தான் பார்க்கிறோம். අපි ආරම්භය පමණයි දකින්නේ. ஹalleluya. හalleluya. ஆரம்பத்தை பார்த்துட்டு நாங்கள் முடிவு எடுக்கிற இது எங்களுக்கு சட்டிப்பட்டு வராது. මේ ආරම්භය දකින නිසා අවසානයේ ගැන හිතන්නේ නැති නිසා මේක මට හරියන්නේ නැහැ කියලා සිතනවා. இப்படி தான் எங்களுடைய வாழ்க்கையில சில தடைகள் நாங்களே உண்டு பண்ணிக்கிறோம். මේ ආකාරව තමයි අපගේ ජීවිතේ සමහර බාධාවන් අපි இதுக்கு විසින්ම ஒரு ඇති உதாரணமாக කරගන්නවා. நாங்கள் வேதத்துல ஒரு பகுதியை பார்க்கலாம். මේ පිළිබඳ උදාහරණයක් දෙව වචනේ කොටසක් බලන්නට පුළුවන්. யாக்கோபு என்ன செய்கிறான்னு சொல்லி பார்த்தால் அதாவது அவர்களுடைய தேசத்திலே ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது. යාකෝබ් කුමක්ද කළේ? ඒ කියන්නේ ඒ දේශයේ යම් සාගතයක් ඇති වෙනවා. அவர்கள் இருக்கிறதான கானான் தேசத்தில் ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது. ඔවුන් සිටිනව කානාන් දේශයේ යම් සාගතයක් ඇති වෙනවා. எகிப்திலே தானியம் இருக்குது, சாப்பாடு இருக்குன்னு சொல்லி இவர்கள் என்ன செய்றாங்க, பிள்ளைகளை அனுப்புறாங்க, நீங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு මිසර வாங்க. දේශයේ ධාන්‍ය සහ ආහාර තිබෙනවා කියලා ඔව් කුමක්ද කරන්නේ? තමගේ දරුවන්ව පිටත් කර යවනවා ආහාර ගෙනෙන அவர்கள் පිණිස. பிள்ளைகள் போய் என்ன சொல்றா அந்த யோசேப்பை கண்டு அவரிடத்திலே கேட்கிறார்கள். ඔවුන්ගේ දරුවන් සියලු දෙනා මේ ස්ථානට යනවා. යෝසේප දැකලා ඔව් ගැන විමසනවා. அதே போல என்ன சொல்றா, யோசேப்பு சொல்றாரு, யோசேப் சொல்கிறார், යෝසේප් පවසනවා உங்களுடைய கடைசி தம்பியை நீங்க கூட்டிட்டு வந்தா தான் நான் உங்களுக்கு சாப்பாடு தருவேன், இல்லாட்டி உங்களுக்கு ஒரு ஏதான ஆசீர்வாதங்களை தருவேன்னு சொல்கிறார். ඔබගේ බාල සහෝදරව ඔබ රැගෙන ආවොත් තමයි මේ සියලු ආශිර්වාද මේ දාන්නේ ඔබලාට ලබා දෙන්නේ කියලා යෝසේප් ඒ ස්ථානයේදී පවසනවා. இவர்கள் போயிட்டு அவங்களோட அப்பா கிட்ட போய் சொல்றாங்க, யாக்கோபு கிட்ட போய் ඒ சொல்றாங்க. පිළිබඳව ඔවුන් තමගේ පියා වෙන යාකෝබ් ළඟට ගිහින් පවසනවා. ஆனா அப்பா பயப்படுறாரு தன்னுடைய மகனை அனுப்புவதற்கு. නමුත් තාත්තා බය වෙනවා තමගේ දරුවව පිටත් කර இந்த යවන්න. இடத்துல தான் அதே போல தான் நாங்களும் இருக்கிறோம் என்று அவர் கூட்டிட்டு வர சொல்றாரு, இவர் அனுப்ப மாட்டேங்கிறார். අපිත් ඒ ආකාරව තමයි සමහර වෙලාවෙදී සිටින්නේ. උන්වහන්සේ එක්කගෙන එන්න කියනවා. ඔව් ආතරි ඔව් යවන්නේ නැහැ. கூட்டிட்டு வராதனால 2 நாள் தாமதமாகிறது. ඔව් එක්කගෙන ආපු නැති නිසා දවස් දෙකක් ප්‍රමාද වුණා. அது ஆதியாகமம் 43ஆம் அதிகாரத்திலே 10வது வசனத்திலே அப்படிதான் சொல்லுது. என்ன செய்தபடி இவர்கள் நிமித்தமாக தான் அந்த ஆசீர்வாதம் தடைப்படுகிறது என்று சொல்கிறார்கள். ඉපත්ති 43 වෙනි පරිච්ඡේදය 10 වෙනි පදේ ඒ ආකාරව තමයි පවසන්නේ. මොහුන්ගේ ප්‍රමාද වීම නිසා තමයි ආශිර්වාද ප්‍රමාද වුනේ. எனக்கு டைம் இல்லனால நான் கொஞ்சம் விவேகமா කාලේ போறேன். නැති නිසා වේගෙන්
වේගෙන් යනවා ඔබ නිවස ஏன்னா වලට உங்களோட කියලා மத்தியில කියවන්නේ. இன்னும் 5 காரியங்களை நான் உங்களோட மத்தியில வைக்க ඔබ வேண்டியதா මධ්‍ය කාරණා පහක් තබන්න இது තිබෙනවා. எல்லாத்தையும் நான் சுருக்கி கூட මේ போகிறேன். සියල්ල මම කෙටි කරගෙන යනවා. அவர் தாமதித்தபடினால் அவருடைய ஆசீர்வாதம் என்ன செய்யப்படுது தாமதமாகி கொண்டிருக்கிறது. ඔවුන් ප්‍රමාද වුණ නිසා ඔවුන්ගේ ආශිර්වාදයද ප්‍රමාද වෙමින් அந்த இடத்துல තිබුණා. அப்படித்தான் அந்த வார்த்தை சொல்லப்படுது. ஆதியாகமம் 43 அதிகாரம் 10 வசனத்தை நீங்க வாசிச்சு பார்க்கலாம். ඉපත්ති 43 වෙනි පරිච්ඡේදයේ 10 වෙනි පදයේ එලෙස තමයි පවසන්නේ ඔබට නිවස වලට කියලා කියවන්න පුළුවන්. அவர்களுக்கு 2 நாள் தாமதமாகி விட்டது. දවස් දෙකක් ප්‍රමාද වුණා. ஹalleluya. හලෙලූයා. இப்படித்தான் எங்கட வாழ்க்கையிலும் நாங்கள் கேட்டுக்கொள்ளுற காரியம் எங்கட வாழ்க்கையிலே நாங்களே எங்கட வாழ்க்கையிலே நாங்கள் தடையாக இருக்கிறோம். මේ ආකාරව තමයි අපගේ ජීවිතය අපි ඉල්ලන කාරණාවට අපිම බාධාවක් ලෙසට සිටිනවා. அப்புறம் நாங்க சொல்றோம் ஆண்டவர் எங்கட வாழ்க்கையிலே ஏன் ஆண்டவரே இப்படியான தாமதங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் யோசிக்கிறோம். ඉන්පසු අපි කල්පනා කරනවා ඇයි ස්වාමීන් වහන්සේ අපගේ ජීවිතේ මේ කාරණාවන් මෙතරම් ප්‍රමාද කරන්නේ කියලා අපි කල්පනා කරනවා. முதலாவது நாங்கள் காரணமாக இருக்கிறோம். පළමු කොට අපි කාරණාවක් සිටිනවා. இரண்டாவதாக யார் காரணமாக இருக்கிறார்? දෙවනුව කවුද කාරණාවක්ව සිටින්නේ? எங்கட சத்துருவாகிய பிசாசு காரணமாக இருக்கிறார். අපගේ සතුරා වෙන යක්ෂයා හේතුවක්ව සිටිනවා. அது தானியேல் புத்தகத்திலே நாங்கள் ඒ பார்க்கிறோம். පිළිබඳව දානියෙල් පොතේ අපිට බලන්න පුළුවන්. நாங்கள் தானியேல் புத்தகத்திலே 10 அதிகாரத்திலே 12 வசனத்தை நாங்கள் எடுத்து பார்ப்போமானால் අපි දානියෙල් පොතේ 10 அதிகாரத்திலே 12 10 වෙනි வசனம் පරිච්ඡේදයේ 12 වෙනි පදය. அந்த இடத்திலே சொல்லப்படுகிறது என்னன்னு சொன்னா ඒ ස්ථානික මද කියා அந்த තිබෙන්නේ இடத்திலே ஒரு தேவதூதன் வந்து சொல்லுகிறான் ඒ ස්ථානයේ දේව දූතෙක් පැමිණලා පවසනවා நீர் ஜெபித்த உடனே உனக்கு பதில் வந்துட்டு ඔබ යාත්නා කරපු ගමන් ඔබට පිළිතුරු ලැබුණා. தேவனிடத்திலிருந்து உனக்கு எல்லாமே பதில் வந்துடுச்சு. දෙවියන් වහන්සේගෙන් ඔබට පිළිතුරක් ලැබුණා. ஆனாலும் கூட නමුත් வான மண்ணுகளை கிரியை செய்தன பொல்லாத ஆவிகள் என்ன செய்றாங்க அந்த இடத்துல தடை பண்ணி விட்டார்கள் என்று சொல்றாங்க. ආස්තලයට විරුද්ධව ඇති කරන්නා වූ ඒ යක්ෂය බල වේග නිසා එක බාධාවට පත් වෙනවා. நீங்க இதை எழுதி கொண்டு போயிட்டு வாசிச்சு பாருங்க வீட்ல ඔබ போய். මේක ලියාගෙන ගිහලා ඔබ නිවෙස් වලට කියලා කියවලා சரியா බලන්න. 21 நாளுக்கு பிறகு தான் அவருடைய ஜெபத்துக்கு பதில் வரதை நாங்கள் பார்க்கிறோம். දවස් 21 ඔවුන්ගේ යාත්නාවට පිළිතුරු ලැබෙනවා දකින්න පුළුවන්. ஆகவே என்ன செய்றது எங்களுக்கு என்ன செய்கிறான் சத்துரு என்ன செய்கிறான் தடை பண்ணுகிறான் எங்களுடைய ஜெப வாழ்க்கையிலே இல்லாவிட்டால் நாங்கள் எதிர்ப்புற காரியங்கள் வராத படிக்க என்ன செய்றான் அவனும் தடை பண்ணுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். නමුත් යක්ෂයා කුමක්ද කරන්නේ සතුරා අපගේ යාත්නාවට පිළිතුරු නොහෙන පිණිස ඔබ බාධා කරමින් සිටිනවා. என்ன பிரதர் நீங்க சொல்றீங்க எங்கட ஆண்டவர் மரணத்தை ஜெயித்தார் எல்லாவற்றையும் ஜெயித்தார் என்று சொன்னா சத்துருக்கு என்ன அவ்வளவு வல்லமை இருக்கிறார் நீங்க මොනවාද யோசிக்கலாம். බ්‍රදර් පවසන්නේ දැන් අපගේ දෙවියන් වහන්සේ මරණය ජයගත්තා නෙමෙයි යක්ෂයාගේ Hallelujah. බාධාව කඩන්න බැරි ඇයි? ஆனாலும் கூட என்ன சொல்லப்படுகிறது නමුත් කුමක්ද කියා තිබෙන්නේ? ஆண்டவர் சத்துருக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கிறார். යක්ෂයාට දෙවියන් වහන්සේ පොඩ්ඩක් ඉඩ දෙනවා. அவனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். ඔහුට අවස්ථාවක් ලබා දෙනවා. எங்களை இன்னும் பலப்படுத்தும்படியாக අපිව තවමත් ශක්තිමත් කරන පිණිස. என்னதான் சத்துரு வல்லமை உள்ளவனா இருந்தாலும் සතුරා මොනතරම් බලවත්ව සිටියා. ஆனா நாங்கள் ஆராதிக்கிறதே அவருடைய பெரியவராக இருக்கிறார். නමුත් අපි නමස්කාර කරනව දෙවියන් වහන්සේ ඔහුට වඩා Hallelujah. බලවන්තයි. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் பெரியவராக අපි இருக்கிறார். නමස්කාර කරනව දෙවියන් වහන්සේ බලවන්තව அந்த සිටිනවා. வல்லமைகளை உடைத்து எங்களுக்கு ஜெபத்துக்கு எங்களுடைய காரியங்களுக்கு பதில் தர அவர் வல்லமையுள்ள தேவனாக ඒ இருக்கிறார். ආස්තවට විරුද්ධව ක්‍රියා කරන ආත්ම කඩා දමා අපගේ යාත්නාවට පිළිතුරු දෙන්න උන්වහන්සේ බලවත්ව සිටිනවා. சத்துருடைய சகல அதிகாரங்கள் உடைத்து ஆண்டவர் ஜெயத்தை தர அவர் வல்லவராக இருக்கிறார். සතුරාගේ සියලු බලයන් කඩා දමා අපට ජය ලබා දෙන්න උන්වහන්සේ බලවත්ව සිටිනවා. இங்க தூங்க கூடாது. මේ නිදා ගන්න එපා. இங்க தூங்க நீங்க வரலையே. මේ නිදා ගන්නට කවුරුත් ආගෙන தூங்குறது நீங்க இப்ப எழுப்பி வீட்டுக்கு போங்க. பிரச்சனை இல்ல. ඔබට නිදා ගන්න ඕන නම් ඔබ නැගිටලා ගෙදර යන්න. மத்தவங்களை கொட்டாய் போட வச்சு தூங்க අනිත් வைக்க අයට ඈනු මරින්න තියලා ඔබ නිදා ගන්න. ஹalleluya. இது தேவ சமூகம் விளையாடுறது தூங்குறது குடிக்கிற சாப்பிடுற சமூகம் இல்ல. මේක දෙවියන් වහන්සේගේ අභිමුඛත්වයේ සෙල්ලම් කරන්න விளையாடுற காலம் இல்ல விழித்திருக்க வேண்டிய காலமா இருக்குது. අපි මේ කාලේ අවදිව සිටිය යුතු කාලයක් වුත් තිබෙනවා. ஹalleluya. Hallelujah. இப்படி பேசுற நீங்க கவலைப்பட வேணாம் கோவிக்க வேணாம் பரவாயில்ல கோவிச்சாலும் பரவாயில்ல. මේම කිව්වා කියලා ඔබ දුක් වෙන්න එපා. ඔබ තරහ වෙන්න එපා. තරහ වුණත් කමන්නේ. ஆகவே நீங்க தூங்குறதுக்கு இங்க வரலையே. தூங்குறதுக்கு வீடு இருக்குது. சர்ச்சுக்குள்ள தூங்குறது இல்ல. ඔබ නිදා ගන්න ඔබට නිවසක් තිබෙනවා. ஹalleluya. නිදා ගන්න உற்சாகமா இருங்க. ඔබ චලිතව සිටින්න. எல்லாருக்கும் களைப்பா தான் இருக்கிறது. හැමෝටම எல்லாரும் මහන්සිය கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறோம். හැමෝම වැඩ කරනවා. ஆனா தூங்க கூடாது தேவ නමුත් මේ சமூகத்துல. ස්ථාන නිදා ගන්න එපා. அந்த நேரத்துல தான் வேற யார் வந்து என்ன சரி கலையை விதிச்சிட்டு போயிடுவார் நீங்க தூங்குற நேரம். ඔබ නිදාගෙන සිටින වෙලාව තමයි කවුරු හරි ඇවිල්ලා දෙයක් වපුරලා යන්නේ. நீங்க வஞ்சகத்துல அகப்படக்கூடாது. එවිට ඔබ ඒ දෙයට අසු වෙන්න වෙන පිණිස பிசாசு வந்து உங்களோட வாழ்க்கையில கலையை போடக்கூடாது. ඒ යක්ෂයා ඇවිල්ලා ඔබගේ ජීවිතයට යම් වැපරීමක් නොකරන පිණිස இது ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற இடமாக இருக்கிறது. මේ ජීවමාන දෙවියන් වහන්සේ නමස්කාර කරන Hallelujah. ස්ථානයක් තිබෙනවා. ஆகவே நாங்க தூங்க கூடாது. එම නිසා අපි නිදා ගන්න හොඳ නැහැ. கண்ணை திறந்துருங்க. ඔබ ඇස් හොඳට අර සිටින්න. ஹalleluya. හalleluya.
ஹalleluya හලෙලූයා. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் பரிசுத்தப்படுவதாக. ස්වාමීන් වහන්සේගේ ශුද්ධ වූ නාමය ශුද්ධ ஏன்னு වේවා. சொன்னா சத்துருவிட தேவன் அவனுடைய வல்லமை எல்லாவற்றையும் சிலுவையிலே உடைத்திட்டார். යක්ෂයාගේ සියලු බලයන් යේසුස් වහන්සේ කුරුසියේදී කඩා දැම්මා. அவருடைய நாமத்தினால் எங்களுக்கு ஜெயம் உண்டு. උන්වහන්සේගේ නාමයෙන් අපිට அந்த ජය ஜெயத்தை තියෙනවා. என்ன சொல்வான் உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு அவர் வல்லவராக ඒ இருக்கிறார். ජයග්‍රහණය ඔබට දෙන පිණිස උන්වහන්සේ පැමිණෙනවා. முதலாவது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா முதலாவது என்ன செய்ய நாங்களே எங்களுடைய வாழ்க்கையிலே தாமதங்களுக்கு நாங்களே காரணமாக இருக்கிறோம். පළමුවට අපි බැලුවා අපගේ ජීවිතේ ප්‍රමාද වීමට අපි එක බාධාවක් ලෙස இரண்டாவது සිටිනවා. நாங்கள் பார்த்தோம் சத்துரு காரணமாக இருக்கிறார். දෙවනුව අපි බැලුවා සතුරා බාධාවක් ලෙසට සිටිනවා. ஹalleluya හලෙලූයා. ஹalleluya. හලෙලූයා. அப்ப மூன்றாவது யார் காரணமா இருக்கும்? තුන්වෙනිය කවුද? மூன்றாவது யார் காரணமா இருக்கும்? තුන්වෙනියට කවුද ඒකට හේතුවක් වෙන්නේ? ஹalleluya சபையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? සභාව අවදිව සිටිනවද? சபைன்னு நினைக்கிறீங்களா? සභාව කියලා ඔබ සිතනවද? ஹalleluya හලෙලූයා. தேவன் காரணமாக இருக்கிறார். දෙවියන් වහන්සේ හේතුවක් වෙනවා. ஹalleluya හලෙලූයා. தேவன் காரணமாக දෙවියන් இருக்கிறார். වහන්සේ හේතුවක්ව සිටිනවා. ஏதோ ஒரு காரியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக தேவன் சில காரியங்களை தாமதம் பண்ணுகிறார். මොකක් හෝ කාරණාවක් අපට උගන්වන පිණිස දෙවියන් වහන්සේ යම් යම් කාරණාවන් ප්‍රමාද කරමින් සිටිනවා. என்ன பிரதர் தேவன் எல்லாம் சந்திப்பாருங்கிறா நீங்கள் தேவனே தாமதிக்கிறார்னு சொல்லி நீங்களே சொல்றீங்களே அப்படின்னு. මොනවාද ප්‍රදේශ දෙවියන් වහන්සේ සියල්ල සපයනවා කියලා ඔබ කිව්වා. දැන් ඔබම කියන දෙවියන් වහන්සේම ප්‍රමාද කරනවායි කියලා. ஹalleluya Hallelujah. நாங்கள் திருப்பிக் கொள்வோம். யோவான் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். අපි පෙරලගමු යෝහන් දෙවෙනි පරිච්ඡේදයේ 9 වෙනි පදය. இரண்டாவது அதிகாரம் 9வது வசனம். දෙවෙනි පරිච්ඡේදයේ 9 වෙනි පදය. யோவான் 2:9. ஓகே போதும். இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது? ஒரு கல்யாண வீட்டிலே அதாவது ஒரு கல்யாணம் நடக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். මේ ස්ථානයේ යම් සරණ මංගල්‍යයක් සිදු වෙනවා දකින්න පුළුවන්. அந்த கல்யாணத்தை ஒழுங்கு பண்ணவர்கள் என்ன சொன்னா பரபரன்னு இருப்பார்கள். මේ සරණ මංගල්‍යයේ සෝදානම් කරපුවා ඉතා කාර්යබහුලව සිටිනවා. என்ன நடக்குமோ, சாப்பாடு சரியா இருக்கா, ஆளுங்க வந்திருக்காங்களா, அவங்க கவனிச்சாங்களா அப்படிங்கிறதான எல்லாம் ஒரு பெரிய பரபரப்பு அந்த கல்யாணத்துல இருக்கும். කැමිටි කාර්යද පැමිණියව කිව්වා පැමිණියාද මේ ආකාර බොහෝ කාර්යබහුලව වුන් සිටිනවා. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக என்னுடைய சகோதரன் ஒரு திருமணம் நடந்தது. මාස දෙක තුනකට ප්‍රථම මගේ සහෝදරයෙක්ගේ විවාහ මංගල්‍යයක් සිද්ධ වුණා. இப்பொழுது எங்களுடைய சகோதரர் ஊழியக்காரர் அவர் இல்ல. ஆனாலும் கூட என்ன செய்து எங்களுக்கு தான் சொல்லியிருந்தாங்க அந்த கல்யாணத்தை முன்னே அப்பா அம்மாவாக இருந்து நீங்க முன்னிருந்து நடத்தணும்னு சொன்னார்கள். ඒ සහෝදරගේ මංගල්‍යවලදී මව පියා ඇටියට අපිට තමයි ඉදිරිපත් වෙලා ඉදිරියට පැමිණ සියලු දේවල් කරන්න කියලා කිව්වේ. எங்களுக்கு அது கொஞ்சம் ஒரு கிழமை மாதிரி ஒரு 10 நாள் போல தான் எங்களுக்கு கல்யாணம் ஆயத்தப்படுத்துற நாட்கள் இருந்தது. දවස් 10ක පමණ කාලයක් තමයි අපිට තිබුණේ විවාහ කටයුතු සියල්ල සූදානම් කරන්න පිණිස. என்ன சொன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கல்யாணத்தை நாங்கள் பேசினோம். ஆனால் கூட அது கொஞ்சம் காலம் போல கொஞ்சம் முறிவு வந்து கொஞ்சம் போயிருச்சு. අවුරුදු දෙක තුනකට ප්‍රථම ඒ පිළිබඳව අපි කතා කළා. ඊට පස්සේ ඒක ටිකක් කල් දැම්මා. ඒ ආකාරව සිද්ධ වුණා. அதுக்கு பிறகு அந்த கல்யாணம் திருப்பி நடக்க ஆரம்பிச்சது. ඊට පස්සේ මේ විවාහය නැවත සිදු කරන්නට ඕන ආරම්භ කරා. என்ன சொல்ல மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கப்படினால அவர் வர்றதுக்கு பல தாமதம் இருந்தபடினால என்ன செய்து அவர் திருப்பி கல்யாணத்தை முடிச்சு திருப்பி போகணுங்கிறதுக்காக அவசரமா எல்லா வேலைகளையும் ஒழுங்கில செஞ்சிட்டோம். මනමාලය විදේශගතව සිටින නිසා ඔවෙන්ට ප්‍රමාද වීමත් ආපහු නැවත වරක ඔය ස්ථානට යෑම පිණිසත් මේ දේවල් සූදානම් කරන්නට කාලය තිබුණේ. எங்களுக்கு ஒரு அதாவது 2-3 நாளுக்குள்ள நாங்கள் என்ன செய்யணும், ஹாலை தேடணும், சாப்பாடு குறித்தான ஆளுங்களுக்கு சொல்லணும். ஒரு 200 அவங்க அண்ணி வீட்டாளுங்க சொல்றாங்க எல்லாருக்கும் சொல்லி தான் இந்த கல்யாணத்தை செய்யணும். ஒரே மகள்ன்றனால எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. දවස් දෙක තුනක් ඇතුළත හෝල් එකක් බලන්න ඕනේ, සියලු දෙනාටම කියන්න ඕනේ, ආහාර පිළිබඳව ඇනවුම් කරන්න ඕනේ. මේ සෑම දෙයක්ම කරන්න තිබෙනවා ඒ කාලය තුල. எல்லாமே நாங்க என்ன செய்யணும், எல்லாம் ஒரு கிழமைக்குள்ள எல்லாமே ஆயத்தமாக்கிட்டோம். ඒ සතියක් ඇතුළත සියලුම දේවල් සූදානම් කරා. அதே போல நான் அவங்களோட பாஸ்டருக்கு சொன்னேன், பாஸ்டர் அவங்க 2 பேரும் கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படிங்கறது எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த 6:30 மணிக்கு சரியா வெடி நடக்கணுங்கிறதுக்காக பொண்ணு மாப்பிள்ளை சரியா நேரத்துக்கு வரணும்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ඉන්පස්සේ මම පාස්ටර්ට පැවසුවා මේ දෙදෙනාට කවුන්සලින් ලබා දිය යුතුයි. ඒ නිසා සියලු දේවල් අමාරු කරලා 6 මාට පමණ උන්ට ඒ පන්තිය පවත්වන්නට සූදානම් කළා. எங்களுக்கு ஒரு பரபரப்பா இருந்துச்சு. இது சரியா நேரத்துக்கு சரியா வெடினுக்கெல்லாம் போக முடியுமா என்ன சொன்ன, ஒரு கிழமை நாள் இருக்க பிறகு 5:30 மணினா டிராபிக் நேரம் சரியா அந்த மணமகளுக்கும் மங்கள்களுக்கும் வர முடியுமாங்கிறதான ஒரு பெரிதான ஒரு பயம் எங்களுக்குள்ளாக இருந்து கொண்டே. අප තුළ යම් තැතිගැන්මක් බයවීමක් වගේ තිබුණා. අවදිසිවීමක් ඇටියට මේ සියලු
සියලු දේවල් වෙලාවට සිද්ධ වෙන්න ඕනේ මනමාලය වෙලාවට එන්න ඕනේ මේ කාරණාවන් සියල්ල නිසි ආකාරව සිද්ධ වෙන්න ඕනේ කියා. என்ன நடந்துச்சு சொன்னா කුමක්ද සිද්ධ වුනේ කිව්වොත් பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. මනමාලය සහ මනමාලි පැමිණියා. ஆராதனை நடத்துறவங்க ஒரு அவர் காணோம். නමස්කාරයේ මෙහි වෙන පුද්ගලයා තමයි පැයකට ප්‍රමාද. ஹalleluya. හලෙලූයා. ஒரு அவர் பிந்திருச்சு. පැයක් පමණ වුණා. சாப்பாடும் ஒரு அவர் பிந்திருச்சு. ඒ කෑමත් පැයක් පමණ පසු වුණා. இப்படி பலவிதமான அந்த திருமணங்களை நடத்துறவங்களுக்கு இருக்கிறதான கஷ்டம் என்னன்னு சொன்னா பல போராட்டங்கள் மத்தியிலே எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி ඒ செஞ்சிருக்கோம். විවාහ මංගල්‍යයන් සිදු කරන අයට තිබෙන ප්‍රශ්නේ තමයි බොහෝ පොරබැදි මැද්දේ ඒ සියල්ල සූදානම් කරගෙන සිටින්න ඕනේ. அப்படிதான் இந்த திருமணத்துல இங்க நடக்குது. ඒ ආකාරව තමයි මේ විවාහයේදී සිද්ධ அங்கனைக்கு වෙන්නේ. மரியாள் என்ன செய்யறாங்க ரொம்ப கலகலப்பா இருக்கிறாங்க என்ன நடக்குமோ தெரியல அப்படிங்கறதான ஒரு சம்பவத்தை என்ன பார்க்கிறோம். මරියතුම ඉතා කාර්ය බහුලව සිටිනවා මේ ස්ථානයේ සිදුවීම දකින්න පුළුවන්. அந்த இடத்துல திராட்சை ரசம் அந்த இடத்துல ඒ குறைஞ்சிருச்சு. ස්ථානයේ මුද්‍රික පානීය මදි වුණා. ஹalleluya. හලෙලූයා. அப்ப மரியாள் பேர் இயேசு சொல்றாரு. இயேசு சொல்றாரு இன்னும் கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படி சொல்றாரு. එවිට இன்னும் வேலை வரல. එවිට මරිය ගිල යේසුස් වහන්සේට පවසනවා යේසුස් වහන්සේ කියන ඉවසන්න තාම මාගේ වෙලාව පැමිණියේ නැහැ. இன்னும் நேரம் வரல. මාගේ වෙලාව පැමිණියේ නැහැ. ஆனா குறைவு இருக்குது. குறைஞ்சிருக்குது. නමුත් අඩු වෙලා තිබෙනවා. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு வந்து வேலை வந்தோன்னு சொல்றாரு போயிட்டு அப்ப அந்த இடத்துல ரசம் என்ன செய்யப்படுது அந்த தண்ணி என்ன செய்ய ரசமா மாறுறதை நாங்கள் பார்க்கிறோம். ඒ ස්ථානයේ යේසුස් වහන්සේ දෙන්න කියන ඒ වතුර මිදිවුෂ බවට වෙනස් වෙන ස්ථානයේ දකින්න පුළුවන්. அந்த இடத்துல என்ன கொடுக்கப்பட்டுச்சு? ඒ ස්ථානයේ කුමක්ද අඩු වෙලා තිබුණේ? முதலை விட இரண்டாவது என்ன செய்யப்பட்டது? பழமையை முதல் விட ரசத்தை விட தேவனி- இரண்டாவது ரசம் என்ன ඒ சொல்லப்படுது? පළවෙනි මිදිවුෂට වැඩිය දෙවෙනි එක කොයි ருசியான ආකාරයකද ஒரு තිබුණද? நல்ல ரசம் அந்த இடத்துல கொடுக்கப்பட்டுச்சு. ඉතාමත් මිහිරි රසවත් එක තිබුණා. பெஸ்டானதை ஆண்டவர் அந்த இடத்துல அவர்களுக்கு கொடுத்தார். ඉතා අගනාදේ දෙවියන් වහන්සේ උන්ට ලබා දුන්නා. ஹalleluya. හලෙලූයා. எப்படிப்பட்டதான காரியத்தை கொடுத்தார்? කොයි ආකාර කාරණාවද උන්වහන්සේ දුන්නා? பெஸ்டான ரசத்தை கொடுத்ததை நாங்கள் ඉතා අගනා මුදිවුෂ උන්වහන්සේ උන්ට ලබා ஆகவே දුන්නා. உங்களோட வாழ்க்கையிலே தாமதிக்கிறதுக்கு காரணம் என்ன சொன்னா ஆண்டவருக்கு நல்லதான பெஸ்டான ஒரு காரியத்தை கொடுக்கிறதுக்கு அவர் வாஞ்சை உள்ள தேவனாக එසේනම් இருக்கிறார். ඔබගේ ජීවිතේත් කාරණාවන් ප්‍රමාද වීමට හේතුවක් ඇටියට ස්වාමීන් වහන්සේ ඔබට යහපත් වූ ඉතා වටිනා උදේ දෙන්න උන්වහන්සේ සූදානම් වී සිටිනවා. நான் இப்படி பெஸ்ட்ங்கிறேன் நல்லதுங்கிறேன் ஒரு கைத்தட்டும் இல்ல ஒரு ஆமையும் இல்ல நீங்க கொடுத்தாவணும் கொடுக்காட்டணும் மாதிரி இருக்கிற මම மாதிரி බෙස්ට් එක කියනවා යහපත් එක කියලා කියනවා. නමුත් ඔබගේ අත්පලසන්නේ ඔබ වහන්සේ දුන්නත් එකයි නැතත් එකයි කියන ආකාරය ඔබ அப்ப සිටිනවා. உங்களுக்கு நல்ல அத பெஸ்டான காரியம் உங்களுக்கு தேவையில்ல போல. එසේනම් ඔබට යහපත් වූ වටිනා දේ ඔබට අවශ්‍ය නැහැ වගේ. உடைஞ்சது நோஞ்சலமான காரியமா කැඩුණා தேவையில்ல. වූ තැළුණා වූ දේවල්ද ඔබට අවශ්‍ය. ஆண்டவர் சொல்ற உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் நான் உங்களுக்கு பெஸ்டானதை தர දෙවියන් போகிறேன். වහන්සේ ඔබට පොරොන්දු වෙනවා ඔබට වඩා යහපත් වූ இதை දේ தான் ලබා நான் දෙනවා. உனக்கு தாமதிக்கிறது காரணம் என்னன்னு சொன்னா உன்னோட வாழ்க்கையின் நல்ல காரியத்தை நான் கொடுக்க விரும்புகிறேன். ඔබට ප්‍රමාද වීමට හේතුවක් ඇටියට ස්වාමීන් වහන්සේ කියන්නේ මම යහපත් වූ දේ නුඹට දෙන්න Hallelujah. හalleluya. பெஸ்டான காரியத்தை தர යහපත් விரும்புகிறார். වූ දේ උන්වහන්සේ දෙනවා. உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தர ඔබට விரும்புகிறார். ලස්සන අනාගතයක් දෙන්න நல்ல යනවා. தொழிலை தர ඔබට விரும்புகிறார். ඔබ රැකියාවක් දෙන්න යනවා. இந்த சாதாரணமான காரியத்தை குறித்து நீங்க கவலைப்பட මේ வேண்டாம். පුංචි දේවල් ගැන ඔබ சாதாரண දේවල් அது ගැන ඔබ தடைப்படுறதான කනස්සවෙන්න එපා. காரியம் என்ன சொன்ன வாழ்க்கையில எதிர்காலத்திலே நன்மையான நல்ல காரியத்தை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். උන්වහන්සේගේ වචනේ කියා තිබෙනවා අනාගතයේදී යහපත් කාරණාවන් උන්වහන්සේ ලබා දෙනවා. ஆமென். හalleluya. ஹalleluya. ஆண்டவர் நன்மையான காரியத்தை நல்ல காரியத்தை கொடுக்க හalleluya. விரும்புகிறார். උන්වහන්සේ යහපත් වූ වඩා යහපත් වූ කාරණාවන් උන්වහන්සේ අපිට ලබා දෙනවා. இப்போ நடக்கிறதான சாதாரணமான காரியங்களை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் எங்களை දැන් மாத்தி- සිදු වෙනව සාමාන්‍ය දේවල් ගැන ඔබ කනස්සලු වෙන්න එපා කියලා උන්වහන්සේගේ වචනේ කියා තිබෙනවා. கவலைப்பட வேண்டாம். කනස්සලු වෙන්න එපා. கவலைப்பட வேண்டாம். කනස්සලු වෙන්න එපා. நல்லது நடக்க போகுது. යහපත සිදු වෙන්න යනවා. நல்ல காரியத்தை உங்க கரத்திலே கொடுக்க போகிறார். යහපත් වූ දේ ඔබගේ දෑතට දෙන්න நல்ல යනවා. உயர்வான இடத்திலே ஆண்டவர் உங்களை வைக்க போகிறார். යහපත් වූ උසස් වූ ස්ථානයේ ස්වාමීන් වහන්සේ ඔබව තබන්න நல்ல යනවා. தொழிலை தர போகிறார். ඔබට අගනව இந்த රැකියාවක් தொழில் දෙන්න යනවා. கிடைக்கலையா கவலைப்பட வேண்டாம். මේ රැකියාව අහිමි වුණා කියලා ඔබ සිතන්න එපා. என்னுடைய வாழ்க்கையில் உயர்வான கவலைப்பட வேண்டாம். ඔබගේ ජීවිතේ උසස් වීමක් නැහැ කියලා ඔබ දුක් වෙන්න එපා. எல்லாத்தையும் விட உங்களுக்கு நன்மையான காரியத்தை கர்த்தர் தர සියල්ලට விரும்புகிறார். වඩා යහපත් වූ දේ දෙවියන් වහන්සේ ඔබට දෙන්න යනවා. ஆமென். எங்களுடைய ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆண்டவராக ආමෙන්. இருக்கிறார். අපගේ දෙවියන් වහන්සේ ඒ ආකාර දෙවියන් වහන්සේව සිටිනවා. அவர் சொன்னால் அது நடக்கும். උන්වහන්සේ කීවොත් ඒක සිද්ධ அது වෙනවා. நிச்சயமாய் நடக்கும். ඒක නිශ්චිත වශයෙන්ම සිද්ධ நடக்க වෙනවා. வைப்பார் ඒ ஆண்டவர். දේ සිදු කරයි உங்களுடைய උන්වහන්සේ. தோல்விகளை ஜெயமாக மாற்றுவார் ඔබගේ ஆண்டவர். පරාජයන් ජයග්‍රහණයට වෙනස් කරයි. நீங்க ஜெபிச்சு ஜெபித்து பதில் சொல்லி கவலைப்பட வேண்டாம். ඔබ යාත්නා කළා උත්තරයක් නැහැ කියලා ඔබ அது කනස්ස நன்மையாய் වෙන්න එපා. மாற்றி ஆண்டவர் பெஸ்டானது தர ඒ போகிறார். දේ යහපතට ආරවල උන්වහන්සේ වඩා යහපත් වූ දේ ඔබට දෙන්න යනවා. ආමෙන්. ஹalleluya. Hallelujah. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும். எனக்கு ஆண்டவர் நன்மையான நல்ல காரியத்தை ஆண்டவர் தர මට போகிறார். දෙවියන් වහන්සේ යහපත් වූ දෙයක් දෙන්න යනවා. ஆமென்.
ஆமென். நாங்கள் விசுவாசிப்போம். අපි විශ්වාස කරමු. இது ஜீவனுள்ள வார்த்தையா இருக்கிறது. මේ ජීවමාන දෙවියන් වහන්සේගේ වචනයම තිබෙනවා. தேவன் சொன்னால் அது நடக்கும். දෙවියන් වහන්සේ කීවොත් ඒක සිද්ධ அவர் වෙනවා. கட்டளையிட அது நடக்கும். උන්වහන්සේ අනකලොත් ඒක සිද්ධ වෙනවා. ஆமென். ආමේන්. அது நடக்க போகிறது உங்களுடைய ඒක வாழ்க்கையில. සිද්ධ වෙන්න යන ඔබගේ உங்களுடைய ජීවිතේ. வாழ்க்கையில் நடந்ததான சம்பவங்களை குறித்து ஏற்பட்டதான காரியங்களை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். ඔබගේ ජීවිතේ සිදු වුණා කාරණාවන් ගැන සිතලා ඔබ කනස්සලු වෙන්න එපා. ஆண்டவர் உங்களுக்கு நன்மையான காரியத்தை கொடுக்க දෙවියන් போகிறார். වහන්සේ ඔබට යහපත් දේ දෙන්න பெஸ்டான යනවා. காரியத்தை கொடுக்க වඩා போகிறார். යහපත් දේ දෙන්න යනවා. யாருமே என்ன செய்வாங்க, ஒரு கல்யாணத்துல முதல்ல ருசியுள்ள பதார்த்தங்களை தான் கொடுப்பாங்க. කවුරුත් විවාහ මංගල්‍යයකදී රසවත් මුද්‍රික පාන තමයි පළමු කොට ලබා දෙන්නේ. கடைசி நேரத்துல என்ன செய்வாங்க, 10ஆம் போனுச்சுன்னா அதை இதை போட்டு அப்படி ஒரு ஒரு அதாவது ஒரு மேஜிக் மாதிரி ஒரு பானத்தை கொடுப்பாங்க. අන්තිම මොහොතේදී ඒක මදි වුණත් කුමක්ද කරන්නේ? තියෙන දේවල් එකතු කරලා යම්කිසි ආකාරයක පානයක් තමයි උන්ට ලබා දෙන්න ஆனால் හදන්නේ. எங்கட ஆண்டவர் அப்படி இல்ல, நல்லதான பெஸ்டான காரியத்தை கொடுக்க නමුත් போகிறார். අපේ දෙවියන්වහන්සේ එයා කරනවේ වඩා යහපත් දේ උන්වහන්සේ Hallelujah. දෙනවා. හalleluya. ஹalleluya. හalleluya. நீங்க உற்சாகம் இருக்கணும். ඔබ ජොලිතව සිටින්න ඕනේ. ஏன்னா உங்களுக்கு ஆண்டவர் பெஸ்டானதை கொடுக்க போகிறார். මන්ද උන්වහන්සේ අපට වඩා அதை යහපත් දේ பெற்றுக்கொள்ள දෙන්න நீங்க යනවා. தூங்குனீங்கன்னா அது கிடைக்காது. ඔබ මෙතන නිදාගෙන සිටියොත් අපට ලැබෙන්නේ නැහැ. நீங்க தூங்குனா அது கிடைக்காது. ඔබ නිදාගෙන සිටියොත් අපට ලැබෙන්නේ නැහැ. நீங்க தூங்குனா நீங்க கனவுல போயிருவீங்க. ඔබ නිදාගෙන සිටියොත් ඔබ සිහින දකිනවා. ஹalleluya. හalleluya. ஆகவே நீங்க விழிச்சிடுங்க. එම නිසා ඔබ අවදිව සිටින්න. விழிச்சிருந்தா தான் ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில பெஸ்டான ඔබ காரியம். අවදිව සිටියොත් අපේ දෙවියන් වහන්සේ ඔබගේ ජීවිතේ වඩා Hallelujah. යහපත් දෙන්නේ. හalleluya. ஹalleluya. හalleluya. இப்ப இவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க, நீங்க எவ்வளவு சிரிச்சு சந்தோஷமா இருக்கீங்க. දැන් බලන්න ඔබ මොනතරම් සතුටින් ප්‍රීතියෙන් සිටිනවද ඉනා වෙලා. கண்ணை மூடி தூங்கி இருந்தா நீங்க சொல்றது சொல்லுங்க, நான் தூங்குறேன்னு නැත්නම් சொல்லுங்க. ඇස් දෙක වහගෙන ඔබ කියන එක කියන්න මම නිදාගෙන ඉන්නම් කියලා කිව්වොත් ஹalleluya. හalleluya. உங்களுக்கு பெஸ்டானது வேணும். ඔබට වඩා යහපත් ஏன்னா අවශ්‍යයි. என் ஆண்டவர் உங்களுக்கு பெஸ்டானது கொடுக்க போகிறார். මගේ දෙවියන් වහන්සේ ඔබට වඩා நிச்சயமாய் යහපත් கொடுப்பார். දෙන්න යන සැබවින්ම இந்த දෙනවා. பலிபீடத்தில் நின்று நாங்கள் சொல்கிறோம். දාසනේ පිට සිටගෙන කියනවා. ஆகவே ஆண்டவர் இவை எல்லாவற்றை மார்த்த நன்மையாய் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். මක්නිසාද දෙවියන් වහන්සේ සියල්ල යහපතට ආරවමින් යහපත් දේ දෙන්න උන්වහන්සේ බලවන්තව සිටිනවා. இப்படி பேசுவோம் இப்படி சொல்லுவோம் கூட நாங்கள் ஆயத்தமாய் வரவில்லை. මේම කතා කරන්න මම සූදානම් වෙලා ආවේ නැහැ. இந்த இடத்துல வந்தோடனே கர்த்தர் அப்படி எங்களை உங்க சரீரத்தை ஜீவியத்தில் ஆவியிலே මේ உற்சாகப்படுத்துகிறார். මොහොතේ මේ ස්ථානේ පැමිණෙන්නට පස්සේ ස්වාමීන් වහන්සේ මගේ ආත්මයට ශරීරයට උන්වහන්සේ ජොලිත කරවමින් ஆணித்தரமாய் சொல்லும்படியாக ඒක சொல்கிறார். ඉතා සැබව உறுதியோடு சொல்லும்படியாக சொல்கிறார். ස්ථීර වශයෙන්ම පවසනවා. அதாவது உறுதியோடு சொல்லும்படியாக சொல்கிறார். ස්ථීරවම පවසනවා. உறுதியாய் ஆண்டவர் சொல்கிறார். ස්ථීරවම උන්වහන්සේ පවසනවා. உங்களை அதாவது நயம் காட்டுவதற்காக உங்களை ஏமாற்றுவதற்காக நாங்கள் சொல்லவில்லை. ඔබ රවට්ටන පිණිස මම මේ කියන්න පැමිණියේ නැහැ. கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. ස්වාමීන් වහන්සේගේ වචනේ நீங்கள் நம்பும்போது ජීවමානයි. அது நடக்க ඔබ போகிறது. විශ්වාස කරන විට ඒක அதை සැබ වෙනවා. நிச்சயமாய் நடத்துவார். ඒක සැබවින්ම උන්වහන්සේ සිදු அவர் කරයි. செய்யாமல் ஓய மாட்டார். උන්වහන්සේ ඒක තීන්දුව නැතුරු නිවාඩු ගන්නේ නැහැ. ஹalleluya. හalleluya. ஆண்டவர் ஓய மாட்டார். දෙවියන් වහන්සේ නිවාඩු ගන්නේ නැහැ. ஒன்று ஆண்டவர் தடை பண்ணுகிறார். එකක් දෙවියන් වහන්සේ බාධා நாங்கள் කරනවා. முதலாவது பார்த்தோம், முதலாவது தடைக்கு காரணம் என்னன்னு சொன்னா நாங்களாக இருக்கிறோம். පළමු කොට අපි බැලුවා පළවෙනි බාධාවක් ලෙසට අපි සිටිනවා. இரண்டாவது காரணம் பார்த்தோம், நாங்கள் பிசாசு என்ன செய்யறா எங்களுடைய ஜெபங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில தடைகள் வரதுக்கு அவன் காரணமா දෙවන இருந்தார். කාරණාවට යක්ෂය අපගේ ජීවිතේ බාධාවන් වලට හේතුවක් ලෙසට සිටිනවා. அதாவது மூன்றாவது நாங்கள் பார்த்தோம், ஆண்டவரை ஒரு தாமதிக்கம் பண்றது. තුන්වෙනිව අපි බැලුවා දෙවියන් වහන්සේම යම් යම් කාරණාවන් இந்த ප්‍රමාද කරනවා. ஆண்டவர் தாமதிக்கிற பண்றதுன காரியத்திலே இதுல மூன்று காரியம் இருக்கிறது. இது மூன்று காரியமும் கூட மத்தியிலே சுருக்கமாய் வைக்க දෙවියන් වහන්සේ விரும்புகிறேன். ප්‍රමාද කරන්නව කාරණාව යටතේ කාරණාවන් තුනක් තිබෙනවා. ඒ දේ ඔබට කෙටියෙන් පවසන්නම්. இரண்டாவது காரியம் அதிலே இரண்டாவது காரியம் දෙවෙනි කාරණාව நாங்கள் திருப்பிக் கொள்வோம். மாற்கு எழுதின 5ஆம் அதிகாரம் මාක් 5 වෙනි පරිච්ඡේදයේ திருப்பிக் கொள்வோம். අපි පෙරල ගනිමු සියලු දෙනාම. அந்த இடத்துல ஒரு அழகான கதை சொல்லுங்க. ඒ ස්ථානිත අලංකාරව කතාවක් කියා තිබෙනවා. மாற்கு 5ஆம் அதிகாரம் 22வது வசனம் මාක් 5 වෙනි පරිච්ඡේදයේ 22 වෙනි පදය. வாசி. தமிழ்ல දෙමළ භාෂාවෙන් மாற்கு 5ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஹalleluya. හalleluya.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாதாக. විනාශකෂදෝ නාමයට මහිමේ වේවා. ஆண்டவருடைய வார்த்தை இந்த இடத்துல பார்க்கிற ஒரு ஜெப ஆலய தலைவனை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். ස්ථානයේ සිනගෝගේ නායකයෙක් පිළිබඳව අපි බලනවා. அந்த காலத்திலே யூதர்கள் ரட்சிக்கப்படுவதே மிகவும் கஷ்டமாக இருந்த ஒரு காலம். ඒ කාලේ ජුදාවරුන්ට අසීමිත වූ අමාරු කාලයක්ව තිබුණා. என்ன சொன்னா அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. මක් නිසාදත් ඔවුන් යේසුස් වහන්සේව පිළිගත්තේම නැහැ. ஏன்னா யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேங்கிறார்கள். මක් නිසාද ජුදෙවරු යේසුස් இவர் වහන්සේ පිළිගන්නේම தச்சன නැහැ. மகன், இவர் கலியேன் என்று சொன்னார்கள். ඔව් වඩු වගේ පුතෙක් කියලා ඔවුන් පවසනවා. இயேசுவை அவர்கள் என்ன சொல்றாங்க, தேவனாக இல்லாட்ட ஒரு ஆண்டவராக அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ඔවුන් යේසුස් වහන්සේව දෙවියන් වහන්සේ බවට ඔවුන් පිළිගන්නේ නැහැ. ஆனாலும் கூட இந்த இடத்துல ஜெப ஆலய தலைவர் என்ன சொல்கிறார், ஆண்டவருடைய பாதத்திலே விழுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். නමුත් මේ ස්ථානයේ සිනගෝගේ යාත්නාවේ මුලාදැනිය කුමක්ද කරන්නේ? ඔව් යේසුස් වහන්සේගේ පාව මුලට පැමිණෙනවා, වැටෙනවා. அந்த இடத்துல அவருடைய பாதத்தில் விழுந்து என்ன சொல்றார், என்னுடைய மகள் என்ன சொல்றார், மரண அவஸ்தையில் இருக்கா, நீங்கள் வந்து சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். ඔව් උන්වහන්සේගේ පාව මුල වැටී කියනවා, මගේ කුඩා දුව මරණාසන්නව සිටිනවා, වහන්සේ අවල සුව කරන්න කියලා ඔව් ඉල්ලා සිටිනවා. ஹalleluya. හලෙලූයා. இந்த சம்பவத்தை நல்லா கேளுங்க. මේ සිදුවීමට හොඳින් සවන් දෙන්න. ஹalleluya. හලෙලූයා. ஆண்டவரிடத்திலே பாதத்திலே விழுந்து என்ன செய்கிறார், அந்த தகப்பனார் கேட்கிறார், என்னுடைய மகளை நீங்கள் சுகமாக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ඒ පියා යේසුස් වහන්සේගේ පාව මුල වැටී කියනවා, මගේ කුඩා දුවව ඔබ වහන්සේ පැමිණ සුව කරන්න කියා. அப்பொழுது என்ன செய்றார், சரி வாங்க நாங்க போவோம் அப்படி சொல்லி கூட்டிட்டு ඒ போறாங்க. වෙලාවේ හරි හරි අපි යමු කියලා එකගෙන යනවා. ஆனால் போகும் பொழுது என்ன நடக்கிறது, නමුත් යන්නා අවස්ථාවේදී කුමක්ද? நீங்க அந்த அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கும் பொழுது ඒ පරිච්ඡේදය අපි කියවන අවස්ථාවේදී அந்த இடத்துல ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இடத்திலே அவர்களுக்கு முன்னாக வருகிறதை நாங்கள் ඒ பார்க்கிறோம். ස්ථානයේ මහලේ රෝගී ස්ත්‍රියක ඔවුන් ඉදිරියට පැමිණෙනවා දකින්න அந்த පුළුවන්. ஜன கூட்டத்திலே வந்து ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொடுகிறதை நாங்கள் ඒ பார்க்கிறோம். සෙනග අතරින් පැමිණලා යේසුස් වහන්සේගේ වස්ත්‍රයට අත ගෑම ස්ථානයේ දකින්නවා. அவளை தொட்ட பொழுது அவருடைய வல்லமை அந்த சர்ரத்துல அந்த அந்த சர்ரத்தை அந்த துணியை தொட்ட பொழுது என்ன செய்யுது, இயேசுக்குள்ள அந்த வல்லமை அந்த பெண்ணுக்குள்ளே போறதிலே ஆண்டவர் உணர்றதை நாங்கள் பார்க்கிறோம். ඒ ස්ත්‍රිය යේසුස් වහන්සේගේ සලුවට අත ගැසු ගමනින්ම උන්වහන්සේගේ ආනුභාවය උන්වහන්සේ කෙරෙහි නික්මලා ඈතුලට පැමිණියා කියලා කියා இப்படி තිබෙනවා. ஆண்டவர் என்ன செய்ய தன்னுடைய அற்புதங்களை செய்து சுகமாக்கிட்டு அங்க போகும் பொழுது என்ன நடக்கிறதுன்னு මේ சொன்னார். ආකාරව යේසුස් වහන්සේ ආස්කාම් කරලා සුව කරලා යන අවස්ථාවේදී කුමක්ද සිද්ධ වෙන්නේ? என்ன நடந்திருக்கு, කුමක්ද සිද්ධ වෙන්නේ? அந்த சின்ன பிள்ளை செத்து போச்சு. ඒ කුඩා දරුවා මිය ගියා. ஆட்டங்குளம் தாம்பிளாஸ். ඒ කතන්දරේ ඉවරයි. ஹalleluya. அந்த சின்ன பிள்ளை செத்து போச்சு. ඒ කුඩා දරුවා මිය ගියා. இதுல யாரு காரணம்? මේකට හේතුව කවුද? நாங்கள் வாசிப்போம் 35 வசனம். அப்பதான் අපි சொன்னோம், කියවමු 35 වෙනි පදය. மார்க்கு 5 அதிகாரம் 35 வசனம். මාක් 5 වෙනි පරිච්ඡේදයේ 35 වෙනි පදය. போதகரை வருத்தப்படுத்த வேணாம்னு சொல்றாங்க. ඔවුන් කියනවා ආචාර්යන් වහන්සේ වෙහෙසටපත් කරන්න එපා. ஹalleluya. හලෙලූයා. கதை முடிஞ்சிருச்சு. කතාව අවසానයි. இனிமே இயேசுவை தொந்தரப்படுத்த வேண்டாம். දැන් යේසුස් වහන්සේට ඔබ කරදර කරන්නට එපා. ஹalleluya. හලෙලූයා. நீங்க என்ன சொல்றீங்க அப்படி சொல்லி நீங்க யோசிக்கல எல்லாரும். ඔබ කොමක්ද කියන්නේ කියලා ඔබ සිතන්නට පුළුවන්. போதகரை இயேசுவை நீங்க கஷ்டப்படுத்த வேண்டாம். முடிஞ்சு. යේසුස් වහන්සේව වෙහෙසටපත් කරන්න එපා. කතාව ඉවරයි. அந்த பிள்ளை செத்து போச்சு. ඒ කුඩා දරුවා මිය ගියා. பிள்ளை செத்து போச்சு. ඒ දරුවා මිය ගියා. இப்போ என்ன செய்றாங்க, அழுகிறதுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. දැන් අඬන්නට සෙනග එකතු වෙලා எல்லாம் ஆயத்தங்கள் என்ன செய்றாங்க, எல்லாரும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ඒ අනිකුත් කාරණාවන් ඔවුන් සිදු කරමින් සිටිනවා. இயேசு வந்தது என்னத்துக்கு, යේසුස් වහන්සේ ආවේ කොමකටද? ஒரு சின்ன தாமதம் ஏற்பட்டுருச்சு. ඒ පුංචි ප්‍රමාදයක් ඇති වුණා. ஆண்டவரே தாமதிச்சு போற மாதிரி ஒரு காரியம் ඒ ஏற்பட்டுருச்சு. දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේටම ප්‍රමාද කළා යන්න ඕන ආකාර සිදුවීමක් සිද්ධ වුණා. இப்ப யாருன்னு சொன்னா, இப்ப ஆண்டவர் இதுல எங்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்குறான்னு சொன்னா, මේ ස්ථානයේ දෙවියන් වහන්සේ කුමක්ද උගන්වලා දෙන්නේ? சில தாமதங்கள் நேரத்துல සමහර ප්‍රමාද වීම අතරින් மனுஷர் யாருங்கிறதை எங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறார். මනුෂ්‍යයා කවුද කියලා අපිට පෙන්වන්නට කැමති වෙනවා. ஹalleluya. හලෙලූයා. இப்ப என்ன சொல்றாங்க, දැන් කුමක්ද කියන්නේ? மனுஷர் என்ன சொல்றாங்க, මනුෂ්‍යයන් කුමක්ද කියන්නේ? முடிஞ்சிச்சு. අවසానයි. இப்ப மல்சாலாவை பார்க்கத்தான் இருக்குது. දැන් මනුෂ්‍යයන් කියනවා மல்சாலா ஒன்று பார்க்கத்தான். දැන් මල් ශාලාව බලන්න තමයි තිබෙන්නේ. இதை கொடுக்கத்தான் சரி, நாங்கள் எல்லாம் டக் டக்குன்னு ரெடி பண்ணுவோம். இப்போ என்னன்னா அதுக்கு அடுத்தபடி அடுத்த லெவலுக்கு போகணும். ඊළඟ පියවරට යා යුතු නිසා අනිකුත් දේවල් සූදානම් කරන්නට ඕන් සෑදී සිටිනවා. இதான் சொல்லுவாங்க ஆளுங்க. දැන් කොමක්ද පවසන්නේ? ஆள்கட் வந்து இப்படி சொல்லுவாங்க, සෙනග පැමිණලා ඒ ආකාරව පවසනවා. நீங்க இவ்வளவு நாள் பார்த்தது போதும், வேறொரு
இடத்துக்கு வேற ஏதோ காரியத்தை முயற்சி பண்ணுங்க. ඔබ මෙතරම් කාලයක් ඔබ දුන්නා බැලුව ඇතිද වෙනත් කාරණාවකට ඔබ උත්සාහ දරන්න. அது நடக்காது. ඒක සිද්ධ වෙන්නේ නැහැ. நீங்க சர்ச்னு போறீங்க, அது நடக்காது. ඔබ සභාව කියලා යනවා ඒක සිද්ධ වෙන්නේ නැහැ. இயேசுன்னு போறீங்களா, அது நடக்காது. ඔබ යේසුස් කියලා ඔබ යනවා ඔබ தொந்தரவு பண்ணாதீங்க. යේසුස් වහන්සේට முடிஞ்சிருச்சு, கதை முடிஞ்சிருச்சு. කතාව අවසන් වෙලා ඉවරයි. ஆகவே மற்ற வேலை நாங்க பாப்போம். එම නිසා ඊළඟ දේ අපි බලමු. போதகரை தொந்தரப்படுத்த வேண்டாம். ඒ ආචාර්යන් වහන්සේව වෙහෙසක් பாருங்க කරන්න எப்படி தான் என்ன එපා. செய்வாங்க, எங்களுடைய வாழ்க்கையில சில தாமதங்கள் ஏற்படும் பொழுது என்ன செய்வார்கள், ஜனங்கள் வந்து எங்களுக்கு இப்படியான ஆலோசனை கொடுப்பார்கள். முடிஞ்சிருச்சு, இனி வேணாம் சர்ச் எல்லாம் ஒண்ணு வேணாம், இயேசு வேணாம் அப்படிம்பாங்க. බලන්න මේ ආකාර දේවල් සිදු වෙන වෙලාවදී සෙනඟ අප අතරට පැමිණලා කියනවා දැන් ඇති දැන් යේසුස් වහන්සේ එපා සභාව වෙලන්නේ ඔබට මේ දේවල් බලන්න අවශ්‍යතාවයක් නැහැ කියලා පවසයි. நீங்க எவ்வளவு நாளா போத்திருந்தீங்க, ඔබ මොනතරම් ලස්සනට ඔබ ගියාද, எவ்வளவு நாள் சபைக்கு போயிருக்கீங்க, ඔබ මොනතරම් කාලයක් සභාවට இன்னுமே ஒண்ணும் ගියාද, நடக்கலையே, තාමත් ඔබට සිද්ධ වුණේ නැහැ, ஒண்ணுமே இன்னும் நடக்கலையே. කිසිම දෙයක් සිද්ධ වුණේ නැහැ. அப்புறம் என்ன, இயேசு வேற ஒரு வழியை பாப்போம். එසේනම් කුමකටද යේසුස් වහන්සේ වෙනත් ඔබ මාර්ගයක් බලා ගන්න. கொஞ்சம் நேரத்தை பாப்போமே, ටික දෙයක් බලමු. நேரத்தை பாப்போமே, වෙලාව බලමු. கைரேகை பாப்போமே. අපි අත්වල රේඛාවන් බලමු. அந்த இடத்துல குறி சொல்றவங்க இருக்காங்க, அந்த இடத்துல அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டா ஏதாவது சொல்லுவாங்க. ඒ இருக்கு ස්ථාන என்ன, ශාස්ත්‍ර කියන අය සිටින ඔවුන් ළඟට ගියොත් ඔවුන් මොකක් කර දෙයක් පවසයි. இந்த கஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுவாங்க. මේ ප්‍රශ්න වලට යම් පිළිතුරක් ඔවුන් ලබා දෙයි. இப்படி ஆளுங்க பல ஆலோசனை கொண்டு මේ கொடுப்பாங்க. ආකාරව සෙනඟ බොහෝ ආනුශාසනාවන් ලබා දෙනවා. எங்கட குடும்பத்தாரே கொண்டு கொடுப்பாங்க. අපේ පවුල් වල අයම ලබා දෙනවා. எங்கட தெரிஞ்சவங்களே අප சொல்லுவாங்க. අඳුරන අයම ඇවිත් අපිට කියනවා. ஹalleluya, හලෙලූයා ஹalleluya. හලෙලූයා. இது முடிஞ்சிருச்சு, இந்த கதை இதோட முடிஞ்சிருச்சு, இனி வேணாம் பாஸ்டர் வேணாம் சர்ச் வேணாம், ரெண்டாவது வழிக்கு போ. මේ කතාව මෙතනින් අවසానයි. තවත් එපා සභාව එපා කියලා ඔවුන් ප්‍රකාශ කරයි. இப்படி தான் அவங்களுக்கு சொல்றாங்க. මේ ආකාරව තමයි ඒ අයත් පවසන්නේ. ஆனா என் ஆண்டவன் என்ன சொல்கிறார், නමුත් අපේ දෙවියන් වහන්සේ කුමක්ද කියන්නේ? பயப்படாதீங்க, බය වෙන්න එපා. அவள் தூங்குறாங்க. ඒ දරුවා නිදි. இயேசு சொல்கிறார் அவள் நித்திரையா இருக்கிறாள். යේසුස් වහන්සේ පවසනවා ඈ නිදි. முடிஞ்சு போற காரியம் ඒ අවසන් වුණා වූ කාරණාව அவள் தூங்குகிறாள் என்று சொல்கிறார். ඈ නිදිමින් සිටිනවායි කියලා Hallelujah. හලෙලූයා ஹalleluya. හලෙලූයා. அந்த அவிசுவாசமாய் இருந்ததான எல்லாத்தையும் வெளியே விரட்டிட்டு என்ன செய்றார், அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட அம்மாவும் அப்பாவையும் இவங்களோட சீசர்மார்கள்லாம் போயிட்டு என்ன செய்றாங்க, அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணி ஆண்டவரை உயர்த்துறாங்க. ඒ ස්ථානයේ අවිශ්වාසවන්ත අයව උන්වහන්සේ මොනවද කරන්නේ? එළියට දාමලා ඒ ගෝලියෝ ඒ වගේ මේ දරුවාගේ මව පියා ඇතුළත්ව ඒ නිවස ඇතුළට ගිහලා இந்த காரியத்திலே ஆண்டவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார், மனுஷர் யார் என்பதை சொல்லிக் මේ கொடுக்கிறார். කාරණාවදී දෙවියන්වහන්සේ අපට උගන්වලා දෙනවා මනුෂ්‍යයා කවරෙක්ද කියා. என்ன சொன்னா, சில தடைகள் தாமதங்கள் என்கிற வாழ்க்கையிலே வரும் பொழுது மனுஷர் யார் என்பதை ஆண்டவர் காண்பித்து සමහර கொடுக்கிறார். ප්‍රමාද වීම සිදුවෙන අවස්ථාවේදී මනුෂ්‍ය කවුද කියලා උන්වහන්සේ අපට පෙන්වා දෙනවා. இவ்வளவு நாள் பொறுத்தது போதும், මෙච්චර කල් ඉවසුව ඇති. இவ்வளவு நாள் இருந்தது போதும், මෙච්චර කල් සිටියා ඇති. எப்ப நடக்க போகுது, කවදා සිද්ධ වෙයිද? என்ன நடக்க போகுது, කුමක් සිද්ධ වෙයිද? இப்படி என்ன சொல்லி பல ஆலோசனைகளுக்கு சொல்லுவார்கள். ඒ ආකාර බොහෝ பயப்பட අනුශාසනා வேண்டாம், ලබා දෙනවා. බය වෙන්න එපා. பயப்பட வேண்டாம். බය වෙන්න එපා. என் ஆண்டவர் ஏற்ற வேளையில ஏற்ற காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். මගේ සුදුසු කාලෙදී සුදුසු දේ කරන්න බලවත් மனுஷர் மத்தியிலே அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக මනුෂ්‍යයන් இருக்கிறார். මැදේ බලවත් දේ කරන්න උන්වහන්සේ බලවන්තව සිටිනවා. நன்மையை செய்ய அவர் வல்லவராக යහපත இருக்கிறார். කරන්න උන්වහන්සේ බලවන්තව සිටිනවා. உங்களுக்கு நன்மையான பெஸ்டான காரியத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ඔබට වඩා යහපත් වූ දේ ලබා දෙන්න උන්වහන්සේ බලවන්තව நிச்சயமாய் இது நடக்க போகிறது. සැබවින්ම සිද්ධ වෙන්න යනවා. நாங்கள் இழந்து போன இந்த காரியத்தை நாங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ள අපි போகிறோம். අයිමි කළා වූ දේවල් නැවත ලබා ගන්නට ரெண்டு යනවා. மடங்காய் பெற்றுக்கொள்ள போகிறோம். ඒ ආකාරයෙන් දෙගුණයක් ලෙස අපි බලා நன்மையாய் பெற்றுக்கொள்ள போகிறோம். ඒක යහපත් ආකාරයෙන් ලබා ගන්න பெஸ்டான යනවා. காரியங்களை பெற்றுக்கொள்ள போகிறோம். වඩා යහපත් වූ දේවල් ලබා நாங்கள் ගන්න යනවා. ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவனாக අපි இருக்கிறார். නමස්කාර කරනවා දෙවියන් වහන්සේ பெஸ்டான ජීවමානයි. காரியத்தையும் நன்மையான காரியத்தையும் ஆண்டவர்களுக்கு தர හොඳ போகிறார். වඩා යහපත් වූ දේ දෙන්න දෙවියන් වහන්සේ බලවන්තව සිටිනවා. ஹalleluya. හලෙලූයා. கர்த்தருக்கு ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. දෙවියන් වහන්සේගේ නාමයේ මහිමයටපත් වේවා. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ යහපත්ව සිටිනවා. நன்மையான காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். යහපත් වූ දේ කරන්න උන්වහන්සේ බලවන්තව සිටිනවා. ஹalleluya. හලෙලූයා. ஹalleluya. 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 ஆண்டவர் எங்களுக்கு மனுஷன் யார் என்பதை கற்றுக் கொடுக்க දෙවියන් விரும்புகிறார். වහන්සේ අපට මනුෂ්‍යයා කවරෙක්ද කියලා අඳුන්වලා දෙනවා. அது நடக்காது, ඒ දේ සිද්ධ වෙන්නේ නැහැ. அது நடக்காது. ඒ දේ සිද්ධ වෙන්නේ නැහැ. போதும், நீங்க பொறுத்திருந்தது போதும், ඇති ඔබ ඉවසුවා දැන් ඇති. வேற வழிகளுக்கு போகுவோம். වෙනත් මාර්ගවලට යමු. இவ்வளவு நாள் நீங்க தேவ சித்தத்துக்கு தேவன் விரும்புகிற மாதிரி பார்த்திருந்தது போதும். මේච්චර කාලයක් දේව කැමැත්තට අනුව ඔබ බලා සිටියා ඇති. வர்றது காரியத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ඒ එන්න තිබෙන කාරණාව ඔබ පිළි අරගන්න. இப்படித்தான் இருக்கு எங்களோட வாழ்க்கை. මේ ආකාරව තමයි අපගේ ජීවිතات තිබෙන්නේ. ஹalleluya. හලෙලූයා.
ஆண்டவர் சில வேளை இப்படி ஒரு சம்பவத்தில் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது சொன்னா, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு 100 வயசுல ஒரு பிள்ளையை கொடுத்தாருன்னு சொல்லப்படுகிறது. තවත් සිදුවීමක් බලනවා නම් දෙවියන් වහන්සේ ආබ්‍රාම්ට අවුරුදු 100ක් වෙන විටදී දරුවෙකු ලබා දුන්නා. அப்ப ஆட்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? සෙනග මොනවා කියන්න ඇතිද? இந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் இந்த பிள்ளைகளை வளர்க்க முடியுமா? මේ මහල්ලටත් මැහැල්ලිටත් දරුවෙක්ව අදන්න පුළුවන්ද? இன்னைக்கோ நாளைக்கே போறவங்க இருக்காங்க. අද හෙට යන ආකාරයේ සිටිනවා. ஹalleluya. හලෙලූයා. இப்ப போயிட்டு ஆண்டவர் பிள்ளையை கொடுத்திருக்காரு. දැන් ගිහලා දෙවියන් වහන්සේ උන්ට දරුවෙක්ව දීලානේ. புள்ள கொடுத்தாலும் தப்பு. දරුවෙක්ව දුන්නත් වැරදි. இப்ப என்ன சொல்றாங்க என்ன சொன்னா, இவ்வளவு நாள் உங்களுக்கு புள்ள இல்லையா? මෙච්චර කල් මොනවද කිව්වේ? මෙච්චර කාලේ අපිට දරුවෙක් නැද්ද කියලා ඇහුවා. ஆண்டவர் தாரேன் சொன்னாரு, தரவே இல்லையா? දෙවියන් වහන්සේ දෙනවා කිව්වා තාම දුන්නේ නැද්ද? அன்னோ எப்போ முடியும் இருக்கிற நேரத்துல தான் ஆண்டவர் கொடுத்திருக்காரு. දැන් අවසාන ළඟ වෙන මොහොතේ තමයි දෙවියන් වහන්සේ දරුවෙක් දී තිබෙන්නේ. இவங்க எப்படி வளர்க்க போறாங்க? මම කොහොමද මේ දරුවව හදා වඩා ගන්න இந்த වයசுல எப்படி வளர்க்க මේ போறாங்க? වයසේදී කොහොමද දරුවව හදා වඩා ගන්න පුළුවන්? ஹalleluya. හලෙලූයා. எப்படி வளர்த்திருந்தாங்க? කොහොම වුන් දරුවව වඩා ගන්නද? அந்த ஈசாக்க பலியிடு செலுத்தும் பொழுது ඒ ඊසාක පූජා කරන අවස්ථාවේදී அந்த பிள்ளையாண்ட என்ன சொல்றது, தேவனுக்கு பயந்து அந்த பலிபீடத்தின் மேலே அமைதியா இருந்ததை நாங்கள் ඔව් பார்க்கிறோம். දෙවියන් වහන්සේට කීකරු වෙලා ඒ දරුවා දෙවියන් වහන්සේට බයව ඒ පූජාසනයේ පිට නිශ්ශබ්දව සිටිය දේ වචනය කියා තිබෙනවා. இப்படி எங்கட பிள்ளைங்க இப்ப இருப்பாங்களோ? අපේ දරුවන් දැන් ඉන්න දරුවන් ඒ ආකාරව සිටීද? ஹalleluya. හලෙලූයා. இப்ப எங்கட பிள்ளைங்க இப்படி அமைதியா இருக்குமா? ඒ ආකාරව අපේ දරුවා නිශ්ශබ්දව ලස්සනට සිටීද ඔය ආකාරව? ஆனா அப்படி வளர்த்திருக்காங்க பாருங்க. தேவ பயமுள்ள பிள்ளையாக ஆண்டவர் வளர்த்துவார்கள் නමුත් ඒ உபதேசம். ආකාරව දේව බය ඇති දරුවෙක් ඇටියට ඉතා ලස්සනට ඕනේ දරුවව හදාගෙන காலம் තිබෙනවා. பயிற்சி அப்படி நடக்காதுன்னு சொல்லி நீங்க நம்ப வேண்டாம். කාලය අවසන් වුණා කියලා ඔබ සිතන්නට එපා. வயசு பயிற்சி நடக்க வேண்டாம். වයසට ගියායි කියලා ඔබ සිතන්නත් එපා. நன்மை பெஸ்டான காரியம் வந்து கொண்டே இருக்கிறது. යහපත් වූ දේ පැමිණෙමින් තිබෙනවා. காலத்திலே ஆண்டவர் அதை செய்ய போகிறார். ඒ සුදුසු වෙලාවෙදී ස්වාමීන් වහන්සේ සිද්ධ කරන්න යනවා. 100 வயசுல அவங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்க போனா உங்களோட வாழ்க்கையிலே ஆண்டவர் நன்மை செய்ய முடியாதா අවුරුදු நினைக்கிறீங்க? 100 දී දරුවෙක් වුන්ට දුන්නා නම් ඔබගේ ජීවිතේ යහපත කරන්න උන්වහන්සේට බැරිද? ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்கு நன்மையான ஒரு பெஸ்டான காரியத்தை கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். මොකක් හෝ යහපත් වඩා යහපත් කාරණාවක් ඔබට දෙන්න දෙවියන් වහන්සේ කැමති වෙනවා. ஹalleluya. හලෙලූයා. நன்மையாய் மாற்ற விரும்புகிறார். යහපතට අරවන්ට යනවා. ஏனென்றால் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். නිසාද අපි නමස්කාර කරනවා ஹalleluya. දෙවියන් වහන්සේ ஹalleluya. ජීවමානව ஹalleluya. සිටිනවා. ஆண்டவர் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்தார். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அற்புதம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ජීවිතේ දෙවියන් වහන්සේ ආස්කාම් කරා. ඒ බැවින් ඔබගේ ජීවිතේ දෙවියන් වහන්සේ ආස්කාම් කරන්න බලවන්තව இப்படிப்பட்ட සිටිනවා. அந்த வயதான நேரத்திலே குழந்தைகளை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்ததை வேதத்திலே பல சாட்சிகளை நாங்கள் මේ பார்க்கிறோம். ආකාර වයසට ගිය කාලයක දරුවන් සම්බ වුණා. දරුවන් පිටිබඳ සාක්ෂි දෙවියන් වහන්සේගේ දෙව වචනේ අපිට සඳහන්ව තිබෙනවා. முடியாது என்று சொல்லதான இடத்திலே ஆண்டவர் முடியும் என்ற காரியத்தை නැහැ நிறைவேற்றுவார். කියනවා අවස්ථාවේදී දෙවියන් වහන්සේ පුළුවන් කියලා ස්ථානෙට උන්වහන්සේ බලවත් දේ කර இல்லை என்கிற තිබෙනවා. இடத்திலே அந்த இடத்துல ஒரு நீர் ஊற்றை ஆண்டவர் உண்டு பண்ணினார். නැත කියනවා අවස්ථාවේදී ඒ ස්ථානේ දෙවියන් වහන්සේ දී උල්පතක් ඇති කර තිබෙනවා. இல்ல அந்த இடத்துல தண்ணி இல்ல, නෑ ඒ ස්ථානේ වතුර නැහැ. ஆனாலும் கூட அந்த இடத்துல ஒரு நீர் ஊற்றை ஆண்டவர் உண்டு නමුත් பண்ணினார். ඒ ස්ථානේ දී උල්පතක් උන්වහන්සේ අට ගන්නට ஹalleluya. සැලසුවා. ஹalleluya. හලෙලූයා. இல்லாத காரியத்திலிருந்து ஒரு காரியத்தை உருவாக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். නැති වූ දේවල් තුලින් උන්වහන්සේ දෙයක් ඇති කරන්නට උන්වහන්සේ බලවන්තයි. ஆண்டவர் செங்கடலுக்குள்ளே நதிகளுக்குள்ளே ஆண்டவர் ஒரு பாதையை உண்டு பண்ண ஆண்டவர் வல்லவராக උන්වහන්සේ இருக்கிறார். රතු මූද මැද යෝර්දාන් ගඟ මැදේ උන්වහන්සේ යම් මාවතක් ඇති කළා. அதிலே ஒரு பாதையை உண்டு ඒ பண்ணினார். ස්ථාන උන්වහන්සේ මාවතක් ඇති කළා. அதே போல உங்களோட வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட போராட்டம் மத்தியிலே ஒரு பாதையை ஒரு வழியை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ඒ වගේම ඔබගේ ජීවිතේ ස්වාමීන් වහන්සේ අලුත් මාර්ගයක් උන්වහන්සේ இந்த මාවතක් வருடத்திலே සෙන්නවා. தாமதமான காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். මේ වසරේ ස්වාමීන් වහන්සේ ප්‍රමාද වුණා වේ කාරණාව නිෂ්ඨ කරන්න උන්වහන්සේ බලවන්ත ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கிறது. ජීවමාන වචනයව තිබෙනවා. நிச்சயம் நடக்க போகிறது. සැබවින්ම සිද්ධ වෙනවා. நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். සැබවින්ම ඒ அவர் ඉෂ්ඨ කරන්න நடத்தாமல் දෙවියන් ஓய වහන්සේ மாட்டார். බලවන්තයි. උන්වහන්සේ ඒක තීන්දුව වෙනතුරු නිවාඩු ගන්නේ නැහැ. ஹalleluya. හලෙලූයා. ஆண்டவர் ஓய மாட்டார். උන්වහන්සේ නිවාඩු ගන්නේ உங்களுக்கு නැහැ. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்தித்தான் ஆண்டவர் ஓய போகிறார். ඔබගේ ජීවිතය හරිගස්සලා තමයි ස්වාමීන් වහන්සේ නිවාඩු ගන්නේ. ஏன்னா நீங்கள் ஆண்டவரை நம்பி நீங்க வந்தீங்க. මක් නිසාද ඔබ දෙවියන් වහන්සේ විශ්වාස කරලා உலகத்தை விட்டுட்டு පැමිණියා. ஆண்டவரை நம்பி வந்த தேவன் ஒருபோதும் உங்களை கைவிட ඔබ மாட்டார். ලෝකේ අතාරලා දෙවියන් වහන්සේ විශ්වාස කළ පැමිණි නිසා උන්වහන්සේ කිසිම කලක ඔබව අතාරින්නේ கர்த்தர் சொல்றார், නැහැ. நீங்கள் அழுதது போதும் என்று சொல்கிறார். ස්වාමීන් වහන්සේ කියන ඔබ ඇඬුවා ඇති. நீங்க தனிமையா இறந்து இரவு நேரங்களில் அழுகிறதை ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை ඔබ பார்க்கிறார். තනි වෙලා ඔබ රාත්‍රී කාලේදී අඬන්නා වේ කඳුළු උන්වහන්සේ දකිනවා.
யாருக்குமே தெரியாம இருக்கலாம். කිසි කෙනෙකු නොදැන සිටින්න පුළුවන්. கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை பார்க்கிறார். ස්වාමීන් වහන්සේ ඔබගේ කඳුල දකිනවා. கர்த்தர் உங்களை பார்க்கிறார். ස්වාමීන් වහන්සේ ඔබ දෙස බලනවා. உங்களுடைய நினைவுகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ඔබගේ සිතුවිලි උන්වහන්සේ දැන உங்களுடைய සිටිනවා. தனிமையிலே நீங்கள் அழுந்து கொண்டு இப்பொழுது நடக்குமா அப்போது நடக்குமான்னு சொல்லி நீங்கள் அழுகிறதை ஆண்டவர் பார்த்து ඔබ கொண்டிருக்கிறார். තනි වෙලා මේ දේ සිද්ධ වෙයිද නොසිද්ධ වෙයිද කියලා ඔබ සිතනවා. ස්වාමීන් වහන්සේ දකිමින් සිටිනවා. ஒரு தாய் ஆண்டவரிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தாயுடைய ஆண்டவர் கண்ணீரை கூடிய வீரத்தில் ஆண்டவர் துடைப்பார் என்று சொல்கிறார். මවකට දෙවියන් වහන්සේ කියන ඔබේ කඳුල පිස දමනවා කියලා උන්වහන්සේ පවසනවා. உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் கண்டேன் என்று சொல்கிறார். ඔබගේ කඳුල දෙවියන් වහන්සේ දුටුවයි කියලා කියනවා. இரவு நேரத்தில் நீங்கள் அழுந்து கொண்டிருக்கிறதை ஆண்டவர் கண்டேன் என்று රාත්‍රී சொல்கிறார். කාලයන්දී ඔබ අඬමින් සිටිනවා දෙවියන් වහන්සේ உன்னுடைய දකිනවා. கண்ணீருக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று ඔබගේ சொல்கிறார். කඳුල වලට මම පිළිතුරු ලබා දෙනවා කියලා நீ උන්වහන්සේ කියනවා. தனிமையாய் இரவு நேரங்களில் அழுந்து கொண்டிருக்கிறதை நான் கண்டேன் என்று ඔබ ஆண்டவர் சொல்கிறார். රාත්‍රියේදී තනිවම අඬනවා මම දුටුවයි කියලා උන්වහන්සේ உன்னுடைய පවසනවා. வாழ்க்கை நான் நன்மை செய்ய මේ போகிறேன். ජීවිතේට මම යහපත කරනවා. நான் ஓய மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கை நான் சரிப்படுத்த மாட்டேன். நான் ஓய மாட்டேன் என்று මේ சொல்கிறார். ජීවිතේ හරි ගස්සනතුරු මම නිවාඩු ගන්නෙ නැහැ කියලා උන්වහන්සේ Hallelujah. පවසනවා. හalleluya. கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ බලවන්තව සිටිනවා. நாங்கள் இன்னொரு காரியத்தை අපි பார்ப்போம். තවත් කාරණාවක් இன்னொரு බලමු. காரியத்தை பார்த்துட்டு நாங்கள் ஜெபத்துக்கு கடந்து තව சொல்லுவோம். කාරණාවක් බලලා අපි நேரம் යාත්‍රාවට சரியாக ගමන් இருக்கிறது. කරමු. කාලය යන බැවින් நாங்கள் யோவான் 11 அதிகாரத்திலே 43வது வசனத்தை நாங்கள் අපි வாசிப்போம். යෝහන් 11 වෙනි පරිච්ඡේදයේ 43 இந்த இடத்திலே ஒரு தாமதத்தை நாங்கள் பார்க்கிறோம். මේ ස්ථානයේ යම් ප්‍රමාදයක් අපි දකිනවා. இதிலும் ஆண்டவர் தான் அந்த இடத்திலே தாமதிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். මේ ස්ථානයේ දෙවියන් වහන්සේ යම් ප්‍රමාද කිරීමක් ගැන අපිට බලන්න இந்த පුළුවන්. சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கு நான் මේ நினைக்கிறேன். සිදුවීම ඔබ සියලු දෙනාම දන්නා කාරණාවක් වෙන්න ஆகவே அந்த පුළුවන්. இடத்துல ஆண்டவருக்கு பிரியமான ஒரு சகோதரன், ஒரு நண்பன், அதாவது இயேசுடைய நண்பனாக இருந்ததான லாசரஸ் மரித்து போய்விட்டார். මේ ස්ථානයේ යේසුස් වහන්සේ ප්‍රේම කළා වූ සහෝදරයෙක් වෙනවා ලාසරස් මිය යනවා. ஆண்டவருக்கு செய்தி போகிறது. යේසුස් වහන්සේට ඒ පණිවිඩය යනවා. அவர் என்ன செய்றார், வியாதியா இருக்கிறார்னு சொல்லி அவருக்கு செய்தி போகிறது. උන්වහන්සේට පණිවිඩය යන්නේ ඔව් රෝගාසන්නව සිටිනවා කියා. அந்த இடத்துல நாங்கள் 11ஆம் அதிகாரத்தை நாங்கள் வாசித்து பார்ப்போமானால் 11 වෙනි පරිච්ඡේදය අපි කියවන බලනවා නම් இவருக்கு செய்தி வருது, இப்படி லாசரஸ் வியாதிப்பட்டிருக்கிறார் என்று මේ சொல்லி. ස්ථානයේ පණිවිඩයක් ලැබෙනවා ලාසරස් රෝගීව සිටිනවා කියා. ஆனாலும் கூட அந்த இடத்துல சொல்லப்பட சம்பவம் என்னன்னு சொன்னால், නමුත් ඒ ස්ථානයේ කියා තිබෙනා වූ සිදුවීමේ இந்த සිදුවීම செய்தியை கேட்ட பொழுது இயேசு சொன்னார், இன்னும் 2 நாள் இங்க இருந்துட்டு போவோம்னு சொல்லி யோசிக்கிறார், මේ சொல்றார். ස්ථානයේදී මේ පණිවිඩය ලැබිලා යේසුස් වහන්සේ කියන තවත් 2 දවසක් අපි මේ ස්ථානයේ නැවතිලා ඉඳලා යමු. இன்னும் 2 நாள் அங்க இஞ்சிட்டு போவோம். තව 2 දවසක් නැවතිලා ඉඳලා යමු. இப்படி அவரோட ஊழியத்தை செஞ்சுட்டு வர்ற நேரத்துல இங்க இருக்கிற தாமதம் ஏற்படுறதை நாங்கள் பார்க்கிறோம். මේ ආකාරයේ සේවය කරලා එනවා වෙලාවෙදී ප්‍රමාද වීමක් සිද්ධ වෙනවා. ஹalleluya. හalleluya. தாமதமாகிறது. ප්‍රමාදයක් සිද්ධ වෙනවා. ஆண்டவரே தாமதிக்கிறார். යේසුස් වහන්සේම ප්‍රමාද කරනවා. ஆண்டவர் தாமதித்து 4 நாளுக்கு பிறகு வாராரு. 4 நாளுக்கு பிறகு வாராரு. දවස් 4කට පස්සේ යේසුස් වහන්සේ ස්ථානයට පැමිණියා. அந்த இடத்துல ஜனங்கள் எல்லாரும் சொல்றாங்க, ඒ ස්ථානයේ සෙනඟ පවසනවා. ஆகவே என்ன செய்து, இப்ப 4 நாள் ஆச்சு, දැන් දවස් 4ක් ගත වුණා. நாத்தம் அடிக்கும் දැන් சொல்றாங்க. ගඳ ගසනවා. அது அதாவது அந்த காரியம் அப்படியே முடிஞ்சிச்சு. ඒ කාරණාව සම්පූර්ණයෙන්ම අවසానයි. ஹalleluya. හalleluya. முடிஞ்சிச்சு. අවසానයි. அந்த காரியம் முடிஞ்சிச்சு. ඒ කාරණාව අවසానයි. நாத்தம் அடிக்கும். இப்ப ගඳ ගසනවා දැන්. கல்லறையை திறந்தா நாத்தம் அடிக்கும். ඒ ගුහාව ඇරලා බැලුවොත් ඒ ස්ථානේ ගඳ ගසනවා. இயேசு கேக்குறா, எங்க வச்சீங்க? යේසුස් වහන්සේ අසනවා කොහෙද තැබුවේ කියලා. நாத்தம் அடிக்கும் வேணாம் ஆண்டவர்னு சொல்கிறார். ගඳ ගසන එපා යේසුනි කියලා කියනවා. ஆனா இவர் இந்த குடும்பம் யார்? இயேசு நேசித்த குடும்பமாக இருக்கிறார். නමුත් මේ පවුල යේසුස් වහන්සේ ගොඩක් ප්‍රේම කළා පවුලක්ව තිබෙනවා. ஆள்கள் என்ன சொல்றாங்க, இது முடிஞ்சிருச்சு. සෙනඟ පවසන මේක ඉවරයි. ஆண்டவர் சொல்றார், இப்ப தப்ப ஆரம்பிக்க போகுது. යේසුස් වහන්සේ කියන දැන් තමයි ආරම්භ කරන්න යන්නේ. ஹalleluya. හalleluya. ஆண்டவர் சொல்றார், இப்பதான் ஆரம்பமாக போகுது. දැන් තමයි පටන් ගන්න යන්නේ කියලා நான் දෙවියන් වහන්සේ ஆரம்பிக்க කියනවා. போகிறேன். මම පටන් ගන්නට යනවා. இது முடிஞ்ச காரியத்தை நான் தொடக்க போகிறேன். මේ අවසානය කියලා කිව්වා. இது முடிவல்ல. මේක අවසානයක් නොව. இது முடிவல்ல, මේක අවසානය இது නෙමෙයි. ஆரம்பம் என்று சொல்கிறார். ආරම්භයයි. ஹalleluya. හalleluya. என்ன சொல்கிறார் ஆண்டவர்? இது முடிவல்ல, இது ஆரம்பம். දෙවියන් වහන්සේ කුමක්ද කියන්නේ? මේක අවසානය නොව මේ ஜீவனுள்ள ආරම්භය. தேவன் சொல்றார், இது முடிவல்ல, இது ஆரம்பம் என்று சொல்கிறார். ජීවමාන දෙවියන් වහන්සේ කියන මේක අවසානය நீங்க නොව මේක யோசிக்கிறனா, ආරම්භය. இது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க ඔබ வேணாம். සිතන්න එපා මේක අවසාන වුණා කියා. முடிஞ்சு நினைக்க வேணாம். ඔබ අවසාන වුණා කියලා සිතන්න ஆண்டவர் එපා. ஆரம்பிக்க போகிறார். දෙවියන් වහන්සේ ආරම්භ කරන්න முடிஞ்சு යනවා. நினைச்சிட்டீங்களா? ඔබ අවසාන කියලා කිව්වොත් கதவெல்லாம் மூடி நினைச்சிட்டீங்களா? ඒ දොරවල් සියල්ල වැසී තිබෙන කියලා ඔබ සිතනවාද? எல்லா கதவுல மூடிச்சு ඒ நினைக்கிறீங்களா? සියලු කතාන්තර අවසාන කියලා ඔබ සිතනවාද? எல்லாம் மூடிடுச்சு. සියල්ලම අවසానයි.
ஆண்டவர் திறக்க போகிறார். ස්වාමීන් වහන්සේ අරින්ට යනවා. ஆகவே ஆண்டவர் சொல்றார் இது ஆரம்பம் உன்னுடைய வாழ்க்கையிலே. ඒ නිසා යේසුස් වහන්සේ කියන මේක ඔබගේ ජීවිතයේ පටන් சொல்றார் ගන්නමයි. இது முடிஞ்சிருச்சு. මේක අවසానයි කියලා සෙනඟ පවසනවා. ஆண்டவர் சொல்றார் இது ஆரம்பிக்க போகிறேன். නමුත් දෙවියන් වහන්සේ කියන இன்னைக்கு நான் ஆரம்பிக்க போகிறேன். අද මම පටන් ගන්න යනවා. ஆண்டவர் சத்தமாய் சொல்கிறார் லாசருவே எழுந்து வர சொல்கிறார். ස්වාමීන් වහන්සේ මා ආණ්ඩින් කියන ලාසරස් නැගිට එන්න. ஹalleluya. හalleluya. உங்களுடைய வாழ்க்கையில மரித்து போன காரியத்தை அதை ஆரம்பிக்க ஆண்டவர் விரும்புகிறார். ඔබගේ ජීවිතේ නැති වෙලාව ගියව කාරණාව දෙවියන් වහන්සේ ආරම්භ කරන්න උන්වහන්සේ அது முடிஞ்சிருச்சு. ඒක අවසන් වුණා. இல்ல ஆண்டவர் சொல்றார் இதுதான் ஆரம்பம்னு சொல்கிறார் இன்னைக்கு. ඒක දැන් තමයි පටන් ගන්න යන්නේ කියලා දෙවියන් වහන්සේ இன்னைக்கு ஆரம்பம் என்று சொல்ல போகிறார். අද පටන් ගන්නම කියලා උන්වහන්සේ இந்த வாரத்திலே இந்த மாதத்திலே இது ஆரம்பம் என்று මේ சொல்ல போகிறார். වර්ෂයේ මේ මාසයේ මේක ආරම්භය කියලා උන්වහන්සේ முடிஞ்ச පවසනවා. காரியத்தை ஆண்டவர் தொடக்க ඒ போகிறார். අවසන් වුණා කාරණාව දෙවියන් වහන්සේ පටන් ගන්න இவரெல்லாம் යනවා. தடைப்பட்ட காரியத்தை ஆண்டவர் தொடக்க போகிறார். මෙතරම් කාලයක් ඒ බාධා වුණා ඒ කාරණාව நம்புறவங்க උන්වහන්සේ පටන් ஹalleluya ගන්න சொல்லுங்க. යනවා. ஹalleluya කියන්න. ஹalleluya. ஹalleluya. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை அப்பா மகிமைப்படுத்துவோம். நாமத்தை என் ஆண்டவர் தொடக்க முடிவு புதிதான ஒரு ஆரம்பத்தை தொடக்க போகிறார். මේ මගේ දෙවියන් වහන්සේ නැතුව දේවල් උන්වහන්සේ දොරවල් අරින්ට යනවා. ஆக ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்க போகிறார். උන්වහන්සේ අලුත් ආරම්භයක් ලබා දෙන්න பிள்ளைகளுடைய යනවා. எதிர்காலங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். දරුවන්ගේ අනාගතය පිළිබඳව ඔබ දුක් වෙන්නට එපා. என் ஆண்டவர் புதிய ஆரம்பத்தை கொடுக்க මගේ போகிறார். දෙවියන් වහන්සේ අලුත් ආරම්භයක් ලබා දෙන්න යනවා. ஹalleluya. හalleluya. புதிய காரியத்தை கொடுக்க போகிறார். අලුත් දෙයක් දෙන්න புதிய යනවා. ஆரம்பத்தை தொடக்க අලුත් போகிறார். ආරම්භයක් දෙන්න இந்த යනවා. நாள் ஜெயத்தின் நாளாக இருக்கிறது. මේ දවස ජයග්‍රහණී දවසක් තිබෙනවා. ආමේන්. இது ஜெயத்தின் நாளாக මේ இருக்கிறது. ජයග්‍රහණී දවසක් ஏன்னா என் තිබෙනවා. ஆண்டவர் ஜெயம் பெற்ற தேவனாக මන්ද මගේ දෙවියන් වහන්සේ இந்த ජය ලැබුවා வார்த்தை දෙවියන් ஜெயமுள்ள වහන්සේ. வார்த்தையாக මේ இருக்கிறது. වචනේ ජයග්‍රහණික වචනයක් තිබෙනවා. ஹalleluya. හalleluya. ஹalleluya. හalleluya. ஜெயமுள்ள வார்த்தையாக இருக்கிறது. ජයග්‍රහණී වචනයන්. ஆண்டவர் புதிய காரியத்தை ஆரம்பிக்க දෙවියන් වහන්සේ போகிறார். අලුත් දෙයක් ආරම්භ කරන්නට යනවා. பயப்பட வேண்டாம். බය වෙන්නට එපා. பயப்பட බය வேண்டாம். වෙන්නට එපා. எங்களுடைய பாரத்தை எல்லாம் ஆண்டவருடைய சமுத்திரம் අපේ வைப்போம். සියලු බර උන්වහන්සේගේ පාමුල තබමු. தாமதம் என்கிற கவலைப்பட வேண்டாம். ඒ ප්‍රමාද වීම ගැන ඔබ කනස්සලු වෙන්න එපා. உனக்கு மனுஷன் யாருங்கதே ஆண்டவர் கற்றுக் ඔබට கொடுக்கிறார். මනුෂ්‍ය කවුද කියලා පෙන්නනවා. மனுஷன் சொல்ற காரியத்தை நீ கவலைப்பட මනුෂ්‍ය வேண்டாம். කියනවා කාරණාට ඔබ කනස්සලු වෙන්නට එපා. அது முடிஞ்சிருச்சுன்னு ඒ சொல்லுவாங்க. දේ අවසන් වුණා කියලා වුන් இல்ல පවසයි. நான் ஆரம்பிக்க නෑ போகிறேன். මම පටන් ගන්න යන්නේ. இப்பதான் நான் ஆரம்பிக்க නෑ போகிறேன். මම දැන් තමයි පටන් ගන්න முடிந்த යන්නේ. இடத்துல நான் ஒரு ஆரம்பத்தை ඒ கொடுக்க අවසන් போகிறேன். වුණා ස්ථානෙදී මම පටන් ගන්න යනවා. ஒரு பெஸ்டான காரியத்தை உங்கள் வாழ்க்கையில கொடுக்க වඩා போகிறேன். යහපත් දෙයක් ඔබගේ ජීවිතේට දෙනවා. பெஸ்டான காரியம். වඩා යහපත් දේ. நல்ல ரசம். ඉතා යහපත් මුද්‍රික පානය. ஹalleluya. හalleluya. என்னுடைய தேவன் தரப்போகிற காரியம் எல்லாம் நல்ல காரியமாக මගේ இருக்கிறது. දෙවියන් වහන්සේ දෙන්නව කාරණා සියල්ලම යහපත් වූ කාරණාවන්ව තිබෙනවා. தாமதத்தை குறித்து கவலைப்பட ප්‍රමාද வேண்டாம். වීම ගැන ඔබ කනස්සලු වෙන්නට එපා. ஹalleluya. හalleluya. ஹalleluya. ஹalleluya. என் ஆண்டவர் ஒரு ஆரம்பத்தை புதிய ஆரம்பத்தை கொடுக்க මගේ போகிறார். දෙවියන් වහන්සේ අලුත් ආරම්භයක් ලබා දෙන්න යනවා. ஏன்னு சொன்னா நாங்க ஜெபித்தோம் எங்களுக்கு பதிலேன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட මක් வேண்டாம். නිසාද අපි යාත්නා කරා අපිට පිළිතුරක් නැහැ කියලා ඔබ කනස්සලු වෙන්නට එපා. உன் ஆண்டவர் புதிய காரியத்தை ஆரம்பிக்க අද போகிறார். දවස් ස්වාමීන් වහන්සේ ඔබගේ ජීවිතේ අලුත් දෙයක් ආරම්භ කරන්නට நீங்க යනවා. இந்த இடத்துல இருந்து வெளியே போகும் ඔබ මේ முன்பதாக ස්ථානේ පිටත්ව යන්නට ප්‍රථම. இன்னைக்கு ஆண்டவரோட வாழ்க்கையில புதிய ஆரம்பத்தை தொடக்க අද போகிறார். දෙවියන් වහන්සේ ඔබගේ ජීවිතේ අලුත් දෙයක් පටන් ගන්න යනවා. ஆமென். හalleluya. ஹalleluya. ආමේන්. புதிய ஆரம்பத்தை ஆண்டவர் கொடுக்க අලුත් போகிறார். ආරම්භයක් උන්වහන්සේ පටන් ගන්නට යනවා. உலகம் சொல்லலாம். ඔබ කියන්නට පුළුවන්. உலகம் சொல்லலாம். ලෝකය කියන්නට පුළුවන්. முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். අවසන් උනායි කියලා කියන්නට පුළුවන්. எல்லாமே முடிஞ்சிருச்சு. සියල්ලම අවසන් උනායි කියන්න පුළුවන්. இனி கரைச்சப்படுத்த வேண்டாம். තව කරදර කරන්නට එපා. தொந்தரவு பண்ண வேண்டாம். වෙහෙසටපත් කරන්නට එපා. போகலாம் என்று சொல்றாங்க. அடுத்த ඊළඟ දෙයට අපි යමු කියලා පවසනවා. இல்ல இன்னைக்கு ஆண்டவர் ஆரம்பிக்க போகிறார். නෑ දෙවියන් වහන්සේ අද පටන් நீங்க ගන්නට இன்னைக்கு යනවා. வந்திருக்கலாம் இந்த இடத்துல யாருமே இந்த இடத்துல யாராவது ஒருவர் வந்திருக்கலாம் இது முடிஞ்சிருச்சுன்னு ඔබ நினைக்கலாம். මේ ස්ථානට පැමිණෙන්නට පුළුවන් මගේ දේවල් අවසන් උනායි කියලා සිතාගෙන. வந்திருக்கலாம். ඔබ එසේ පැමිණෙන්නට පුළුවන්. ஆண்டவர் சொல்றா இன்னைக்கு ஆரம்பிக்க දෙවියන් போகிறேன். වහන්සේ පවසන අද මම පටන් ගන්නට යනවා. நம்புங்க. ඔබ විශ්වාස කරන්න. நம்புங்க. ඔබ විශ්වාස කරන්න. என் ஆண்டவர் செய்ய මගේ வல்லவராக දෙවියන් இருக்கிறார். වහන්සේ කරන්නට බලවත් Hallelujah. ආමේන්. Hallelujah. ஆண்டவர் செய்ய போகிறார். දෙවියන් වහන්සේ සිදු ஆண்டவர் කරන්නට යනවා. செய்வார். දෙවියන් වහන්සේ සිදු செய்ய කරයි. வல்லவராக இருக்கிறார். උන්වහන්සේ කරන්නට බලවන්තයි. என் ஆண்டவர் செய்ய வல்லவராக මගේ දෙවියන් இருக்கிறார். වහන්සේ ඒ දේ කරන්නට බලවන්තයි. ஹalleluya. හalleluya. ஹalleluya. හalleluya. ஹalleluya. Hallelujah. என் ஆண்டவர் ஓய மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்தாமல் මගේ ஓய දෙවියන් වහන්සේ மாட்டார். තීන්දුව දෙනතුරු උන්වහන්සේ නිවාඩු ගන්නේ නැහැ. உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன காரியத்தை அவர் தராமல் ஓய மாட்டார். ඔබට දෙනවා කියලා කිව්වව කාරණාව දෙනතුරු උන්වහන්සේ නිවාඩු உங்களுடைய ගන්නේ නැහැ. எதிர்பார்ப்புக்கு ஆண்டவர் சந்திக்காமல் விட மாட்டார் உங்களை. ඔබගේ බලාපොරොත්තුව උන්වහන්සේ සපයනකම් උන්වහන්සේ අතාරින්නේ නැහැ. உங்களை நீங்க ஆண்டவரை நம்பி வந்திருக்கீங்க. ஆண்டவர் உங்களுக்கு அதுக்கு பதிலே உங்களுக்கு கொடுக்க ඔබ போகிறார். දෙවියන් වහන්සේ විශ්වාස කළ පැමිණ සිටින දෙවියන් වහන්සේ ඒකට ප්‍රතිඵලය ඔබට දෙන්න යනවා. உங்களுக்கு நல்லது ஒரு வீடு சொந்தமான வீடு நீங்கள் எதிர்பார்க்காத விட ஒரு அழகான வீடு உங்களுக்கு கொடுக்க போகிறார். ඔබටම අයිති වූ නිවසක් ඔබ බලාපොරොත්තු නොවුන ආකාර අලංකාරමුත් නිවසක් දෙවියන් වහන්සේ ඔබට
අපිට ලබා දෙන්න යනවා. சொந்தக்காரர்களுக்கு எங்க சகோதரர் எண்ணி பார்க்காத இடத்துல எங்களை ஆண்டவர் கொண்டு வந்து வைக்க ඒ போகிறார். ඔබගේ සහෝදර නෑදෑයෝ පවා සිතා ගන්න බැරි තත්වයකට උන්වහන්සේ ඔබ උසස් කර තබන්නට යනවා. எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆண்டவர் பெரிதான உயர்வுகளை கொண்டு வந்து வைக்க අපගේ போகிறார். දරුවන්ගේ අනාගතය උන්වහන්සේ මහත් උසස් වීමක් ගෙන දෙන්න எங்களுடைய යනවා. வாழ்க்கையில மாத்திரமல்ல, අපගේ ජීවිතේ පමණක් නොව எங்களுடைய சபை வாழ்க்கையிலும் අපගේ සභා ජීවිතේ நாங்கள் ஒரு உயர்வான இடத்திலே ஒரு அழகான இடத்திலே கர்த்தரை ஆராதனை செய்ய போகிறோம். උසස් වූ ඉහළ වූ ස්ථානයකට ස්වාමීන් වහන්සේ සිටලා අපේ උන්වහන්සේ எங்களுடைய නමස්කාර வாழ்க்கையில කරන්න மாத்திரமல்ல, යනවා. අපගේ ජීවිතේ පමණක් නොව சபை வாழ்க்கையிலும் සභා ජීවිතය சபை ஊழியத்திலும் සභා සේවයත් அடுத்த கட்டத்துக்கு ஆண்டவர் எங்களை கொண்டு போக ඊළඟ விரும்புகிறார். පියවරට වෙනස් රැගෙන යන්න எங்களுக்கு යනවා. புதிய ஆரம்பத்தை கொடுக்க අපිට අලුත් போகிறார். ආරම්භයක් இந்த ලබා நாள் දෙන්න ஒரு යනවා. புதிய ஆரம்பத்தின் මේ நாளாக මාස இருக்கிறது. මේ දවස අලුත් ආරම්භයේ දවසක් ஹalleluya. වෙනවා. ஒரு புதிய හalleluya. ஆரம்பம், අලුත් ආරම්භයක් முடிவு அல்ல, අවසානයේ නොව முடிவு அல்ல, අවසානයේ නොව ஒரு முடிவு அல்லது ඒක අවසානයක් නොව මේක ආරම්භම්. ආරම්භයයි. ஆமென். ආමේන්. ஹalleluya. ஹalleluya. எங்களுடைய சபையிலே ஊழியத்திலே ஆண்டவர் புதிய ஆரம்பத்தை අපේ கொடுக்க. සභාව තුළ සේවය තුළ දෙවියන් වහන්සේ අලුත් දෙයක් ආරම්භ කරන්නට சில යනවා. பேர் சொல்லலாம், සමහර අය කියන්නට இது පුළුවන් நடக்காது, මේ දේ සිද්ධ වෙන්නේ නැහැ. இது நடக்காது, මේක සිද්ධ වෙන්නේ නැහැ. இந்த ஊழியம் முன்னுக்கு போகாது என்று මේ සේවය சொல்லலாம். ඉදිරියට යන්නේ නැහැ எவ்வளவு කියන්න தூரம் පුළුවන්. போகுதுன்னு பாப்போம்னு කොතරම් சொல்லலாம். දුර යනවද කියලා බලමු කියන්න පුළුවන්. ஆனால் இதை ஆரம்பித்தது ஆண்டவர் அல்லவா? නමුත් මේක පටන් ගත්තේ දෙවියන් වහන්සේ නොවේද? கர்த்தர் தானே ஆரம்பித்தார். දෙවියන් වහන්සේ නොවේද පටන් ගත්තේ? ஏற்ற வேளையில் ஏற்ற காரியங்களை செய்து ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாக උන්වහන්සේ இருக்கிறார். සුදුසු වෙලාවෙ සුදුසු දේ සිදු කරමින් උන්වහන්සේ කාරණාවන් සඵලවත් කරන්නව දෙවියන් වහන්සේ. எங்களுடைய எல்லையை பெரிதாக்க போகிறது ஆண்டவராக අපේ இருக்கிறார். සියලු සීමාවන් විශාල කරන්නේ උන්වහන්සේ. அதை ஆரம்பிக்க தேவன் ஆயத்தமாக ඒ දේ இருக்கிறார். ආරම්භ කළව දෙවියන් புதிய වහන්සේ ஆரம்பத்தை සූදානම්ව கொடுக்க සිටිනවා. போகிறார். අලුත් ආරම්භයක් ලබා දෙන්න என்ன යනවා. நடந்தாலும் என்ன මොන நடந்தாலும் දේ සිද්ධ වුණත් ஆண்டவர் கைவிட දෙවියන් மாட்டார். වහන්සේ අතාරින්නේ නැහැ. எங்களை தூக்குவார், උන්වහන්සේ අපව ඔසවනවා. எங்களை தூக்குவார், උන්වහන්සේ අපව ඔසවනවා. எங்களை உயர்த்த උන්වහන්සේ போகிறார். අපව ඔසවනවා. நாங்கள் விழுந்த இடத்துல உயர்ந்த நிலைமைக்கு வர වැටි போகிறோம். සිටිය ස්ථානයෙන් අපි උසස් වෙලා නැගිට සිටින්න යනවා. ஹalleluya. Hallelujah. என் ஆண்டவர் எங்களை உயர்த்த මගේ போகிறார். දෙවියන් වහන්සේ අපව நாங்கள் උසස් කරන්න යනවා. சந்தோஷமாய் நாங்கள் ஆராதனை மகிழ்ச்சியோடு கூட சந்தோஷமாய் விசுவாசத்தோடு நாங்கள் வீடுகளுக்கு கடந்து செல்ல අපි போகிறோம். ඇදහිල්ලෙන් ප්‍රීතියෙන් අපි යුතුව අපි ඇදහිල්ලෙන් අපි දෙවියන් වහන්සේගේ අභිමුඛත්වයෙන් අපි පිටත් වෙලා යන්න යනවා. ஏன்னு சொன்னால் எங்கள் ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்க මක් போகிறார். නිසාද අපේ දෙවියන් වහන්සේ අලුත් දෙයක් පටන් ගන්නට යනවා. நன்மையான ஒரு பெஸ்டான காரியத்தை தர වඩා போகிறார். යහපත් වූ දෙයක් උන්වහන්සේ அது අපිට இந்த දෙන්න நாள் යනවා. இந்த நாளாக இருக்கிறது. අද දවස මේ දවසව තිබෙනවා. ஹalleluya. Hallelujah. இது இந்த நாளாக අද இருக்கிறது. දවසව ඉදී තිබෙනවා. உங்களுடைய வாழ்க்கையிலே, ඔබගේ ජීවිතේ, உங்களுடைய குடும்பத்திலே, ඔබගේ පවුලේ, உங்களுடைய வீட்டிலே எல்லாவற்றிலும் ஆண்டவர் நன்மையை மாற்ற ඔබගේ போகிறார். නිවසේ සෑම දෙයක්ම උන්වහන්සේ යහපතට අරවන්නට යනවා. இப்படி பேசுறது கூட நான் கூட நினைச்சு கொண்டு வரவில்லை. මෙසේ කතා කරයි කියලා මමවත් සිතාගෙන පැමිණියේ නැහැ. ஏதோ ஒரு உற்சாகம் என்னோட ஆவிக்குள்ளாய் යම් விளங்குகிறது. කිසි ආත්මය තුළ මට ජලිතකමක් මට දැනෙනවා. ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னா, ஆண்டவர் புதிய ஆரம்பத்தை நான் தொடக்க போகிறேன் என்று දෙවියන් වහන්සේ කියනවා කාරණේ තමයි අලුත් දෙයක් උන්වහන්සේ පටන් ගන්නට යනවා. உற்சாகமாயிருங்கள். ඔබ ජලිතව சோர்ந்து සිටින්න. போக ඔබ வேண்டாம். මැලවෙන්න එපා. தாமதத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். ප්‍රමාද වීම ගැන ඔබ இந்த කනස්සල්ල நாள் වෙන්න உங்களுக்கு ஒரு එපා. புதிய ஆரம்பத்தின் අද நாளாக දවස இருக்கிறது. ඔබට අලුත් என் දෙයක් ஆண்டவர் පටන් உயர்த்த ගන්න போகிறார் දවසක්. உங்களை. මගේ දෙවියන් වහන්සේ என் උසස් ஆண்டவர் කරන්න உயர்த்த යනවා. போகிறார். මගේ දෙවියන් ஒரு වහන්සේ தொழிலை උසස් உயர்வை කරන්න கொடுக்க යනවා. போகிறார். ඔබගේ රැකියාව උසස් நல்ல වීම දෙන්න தொழிலை යනවා. கொடுக்க ඔබට போகிறார். යහපත් රැකියාවක් දෙන්න ஹalleluya. යනවා. உங்களை உயர்த்தி Hallelujah. வைக்க போகிறார். ඔබ උසස් ස්ථානයක තබන්න උන්වහන්සේ உன்னதமான இடத்திலே உங்களை வைக்க ஆண்டவர் விரும்புகிறார். උසස් වූ ස්ථානයක උන්වහන්සේ ඔබව තබන්නට කැමති அதுக்காக වෙනවා. தான் இவ்வளவு தாமதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ඒ නිසා සමහර ප්‍රමාද සිද්ධ உங்களுக்காக වෙනවා. பல ஆயத்தங்களை ஆண்டவர் செய்து ඒ සඳහා கொண்டிருக்கிறார். සමහර දේවල් උන්වහන්සේ සූදානම් කරමින් සිටිනවා. உயர்ந்த இடத்துல வைக்க கூடாதா? උසස් ස්ථානයක තබන්න එපාද? எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க பாருங்க. මොනතරම් ලස්සනට ඉනා වෙනවද කියලා බලන්න. Hallelujah. හalleluya. Hallelujah. හalleluya. கர்த்தர் உயர்வான இடத்துல வைக்க போகிறார். දෙවියන් වහන්සේ උසස් ස්ථානයක තබන්නට கவலைப்பட යනවා. வேண்டாம். දුක් වෙන්න එපා. உங்களோட தொழிலை குறித்து கவலைப்பட ඔබගේ வேண்டாம். රැකියාව ගැන ඔබ දුක් වෙන්න එපා. உன் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைக்க போகிறார். දෙවියන් වහන්සේ ඔබ උසස් තැනක நீங்க තබන්නට எதிர்பார்க்கிற යනවා. காரியத்தை ஆண்டவர் சந்திக்க ඔබ போகிறார். බලාපොරොත්තු වෙනව කාරණාව උන්වහන්සේ සපයන්නට ஒரு යනවා. நாட்களிலே நீங்கள் சாட்சியாய் சொல்ல போகிறீர்கள். එන්නව කාලවලට ඔබ සාක්ෂියෙන් ලෙස පවසන්නට என் යනවා. ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். මගේ දෙවියන් වහන්සේ කරන්නට බලවන්තව සිටිනවා. உறுதியாய் சொல்கிறோம். ස්ථීර වශයෙන්ම இந்த පවසනවා. பலிபீடத்திலிருந்து உறுதியாய் මේ சொல்கிறேன். පූජාසනයේ මත සිටගෙන ස්ථීර වශයෙන් 100 කියනවා. உறுதியாய் சொல்கிறேன். 100ක් අපි ස්ථීරව இயேசுவின் පවසනවා. நாமத்தினால் இது நடக்கும். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මේ දේ සිද්ධ இது වෙනවා. ஆரம்பம். මේක පටන් ගැනීමක්. ஹalleluya. Hallelujah. ஆண்டவர் புதிய ஆரம்பத்தை கொடுக்க දෙවියන් වහන්සේ போகிறார். අලුත් ආරම්භයක් දෙනවා. புதிய எதிர்பார்ப்பை கொடுக்க அலுத் விரும்புகிறார். பலாபுரத்துவம் புதிய தேவா. காரியத்தை நன்மையான காரியங்களோட வாழ்க்கையில கொடுக்க අලුත් விரும்புகிறார். කාරණාවන් යහපත් කාරණා Hallelujah. ජීවිතයට ගෙනෙනවා. Hallelujah. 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 எல்லோருமாக அனைவருமாக எழுந்து සියලු நிற்போம். දෙනාම නැගිට සිටිමු. ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம். දෙවියන් වහන්සේට අපි ස්තුති කරමු.